ओम नमो भगवते वासुदेवाय नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं। हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஸோ நம்ம பிரபுபாத பிரணத்தியோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த स्वामीनिधि नामिने नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामीनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம் இப்போ இந்த அதாவது 5வது சாப்டர்ல வந்து 13வது ஸ்லோகத்துல இருந்து பார்க்க போகின்றோம். சிங்காரம் செல்வம் பிரபு, இதை நீங்க டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்கீங்களா? ஐ திங்க் உங்களுக்கு தான் கொடுத்த மாதிரி எனக்கு ஞாபகம்.
ஐ திங்க் இது டிரான்ஸ்லேஷன் பண்ண பிறகு வேணா நம்ம வந்து ஷேர் பண்ணிடலாம் டிவோட்டிஸ்க்கு, so that அவங்க அதை யூஸ் பண்ணிப்பாங்கன்றதுனால. டிரான்ஸ்லேஷன் கொடுத்தது நிறைய வரல மாதாஜி. அதுதான். ஸோ ஐ திங்க் இந்த சாப்டர்ல இருந்து யார் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இந்த குரூப்ல யாராவது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆர் விஜயகுமாரி மாதாஜி எடுத்துப்பாங்க எனக்கு தெரியும். மணிமேகலை மாதாஜி எங்க, ஏன் என்ன ஆச்சு அவங்க கிளாஸ்க்கு வந்து? மாதாஜி அவங்க கிடைக்கல. இப்போ உஷா மாதாஜிக்கு சொல்லிட்டேன், அவங்க வர்றாங்க. அப்புறம் எல்லாருமே எதிர் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒன்னும் வரலையேன்ட்டு. அதனால இப்பதான் நான் போன் பண்ணேன் 2 பேருக்கு. ஆனா இப்ப புஷ்பா மாதாஜி வந்துட்டாங்க, வந்துருவாங்க. மாதாஜி கொஞ்ச நாளா அவங்கள கான்டாக்ட் பண்ணவே முடியல மாதாஜி. ஓகே. இவங்க விஜயகுமாரி மாதாஜி நானும் 16th சாப்டர் பார்த்தோம். ஓகே, சரி சரி, நோ இஷ்யூஸ். ஆக்சுவலி இப்ப இதுதான் மெயினா கொடுக்கணும், ஏன்னா டிவோட்டிஸ்க்கு வந்து இது கொடுக்க வேண்டியிருக்கும் இல்லையா? அதனால 5th இந்த சாப்டர் யாருக்கு கொடுத்து, ஐ திங்க் முதல்ல ஐ திங்க் இட் வாஸ் given டு சிங்காரம் பிரபுக்கு தான் கொடுத்த மாதிரி எனக்கு அப்ப சொன்னாங்க. ஐ டோன்ட் நோ கிளாஸ் அவர் அப்புறமா முடிஞ்ச பிறகு நான் கேட்கிறேன் நான் வாட் இஸ் த ஸ்டேட்டஸ் அப்படின்னு. ஓகே, ஸோ உங்க எல்லாரையுமே இந்த பக்தி சாஸ்திரி இதை வந்து நான் தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டு ஒரு டிரைவ்ல போட்டுட்டு உங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ தட் நீங்க வந்து இதை உபயோகப்படுத்தி நீங்க வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுல வந்து ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன். நீங்க வந்து பக்தி சாஸ்திரி வந்து எஸ் நீங்க கோர் கான்செப்டா வந்து பகவத்கீதை வந்து என்ன சொல்ல வர்றது, என்னென்ன ஸ்லோகங்கள் என்னென்ன சொல்றது எல்லாமே நீங்க படிச்சிருப்பீங்க. ஆனா அன்றாட வாழ்க்கையில் பக்தி சாஸ்திரியில வந்து நாம என்ன படிப்போம்னாக்கா, எப்படி நாம அந்த பகவத்கீதையை வந்து நாம வந்து அப்ளை பண்ண முடியும் நம்ம வாழ்க்கையில இல்லையா? ஒன்று பிராக்டிக்கலா, இன்னும் நம்மளுடைய பர்சனலா எப்படி நம்ம அதை வந்து உபயோகப்படுத்த முடியும், பகவான் சொன்ன அந்த உபதேசங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில எப்படி நெறிமுறைப்படுத்துறது, மேலும் அடுத்தவர்களுக்கு நாம சொல்லிக் கொடுக்கும் பொழுது அது எவ்வாறு நம்ம வந்து செயல்படுத்த முடியும், இதை பத்தி தான் நம்ம பக்தி சாஸ்திரில வந்து நிறையவே படிப்போம். அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி நீங்க எல்லாருமே வந்து நியர்லி 1.5 இயரா நீங்க பகவத்கீதை, நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன் 2வது ரவுண்டு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அதாவது இல்லையா? நம்ம ராதிகா மாதாஜியோட வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. சோ அதனால இந்த பகவத்கீதையை வந்து நம்ம வாழ்க்கையை வந்து படிச்சு ஞானத்தை நாம் அபிவிருத்தி செய்திக்கிறோம். அந்த ஞானத்தை நாம் எவ்வாறு உபயோகப்படுத்துறது என்பதுதான் சொல்லி கொடுக்கறது தான் வந்து பக்தி சாஸ்திரி. அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் ஜென்ரலாவே இல்லையா? சோ அந்த ஆங்கிள் இருந்து தான் நம்ம யோசிக்கணும். சோ இந்த ஞானத்தை பெற்ற பிறகு நாம் எப்படி இதை வந்து நம்ம வாழ்க்கையில வந்து உபயோகப்படுத்த முடியும், சோ எந்த இடத்துல நம்ம வந்து இதை வந்து அப்ளை பண்ணலாம் இல்லையா, எவ்வாறு இதெல்லாம் நமக்கு உபயோகம் ஆகும் அப்படிங்கிற யோசனை தான் நம்ம எடுத்துட்டு போகணும். அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த அதாவது இந்த ஞானம் என்பது உங்களுக்கு வந்து நன்னா புரிய ஆரம்பிக்கும். சோ டிட்டாச்மெண்ட் அப்படின்னா பற்றற்ற தன்மை அப்படின்னா என்னன்னு நமக்கு டெஃபினிஷன் நல்லாவே தெரியும். ஆனா அது எவ்வாறு செயல்படுத்துறது என்பதுதான் மிக மிக முக்கியமானது இல்லையா? சோ பற்றற்ற தன்மைனா எதுவுமே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைலண்டா ஒரு இடத்துல உட்கார்ந்துறது கிடையாது, முகத்தை உம்முன்னு வச்சுட்டு உட்கார்ந்துறதும் கிடையாது, எனக்கு யார் மேலும் பற்று கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தூரமா ஒதுங்கி நிக்கிறது கிடையாது. பற்றற்ற தன்மை என்பது பலன்கள் மேல் நாம் அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய உபகாரமோ இல்லை நாம செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே பலன்களை எதிர்பார்க்காமல், சோ அதுல வர அதாவது இது எல்லாமே நமக்கு பகவான் கொடுத்திருக்கார், இதை வந்து நம்ம ஏத்துட்டு செய்யணும் அவ்வளவுதான். அது நல்லதா இருக்கட்டும், நமக்கு வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறதாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வந்து அக்செப்டன்ஸ் இல்லையா, அந்த பண்பை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ். சோ அதை வச்சுதான் நம்ம வந்து இந்த பக்தி சாஸ்திரி முழுவதுமே நம்ம வந்து இந்த இடத்துல அதாவது படிக்கிறோம். சோ பகவத்கீதையில இப்போ நம்ம இந்த பிபிடி என்ன சொல்லணும்னாக்கா 13வது ஸ்லோகத்துல இருந்து 29வது ஆல்மோஸ்ட் ஐ திங்க் அதுதான் எண்டு நினைக்கிறேன். 29 ஸ்லோகங்கள் தான் வந்து 5வது அத்தியாயத்துல இருக்கிறது. 29 இல்ல 30 எனக்கு ஞாபகம் இல்ல. சோ பகவத்கீதை as it is 29 மாதாஜி, 29 தான் இல்லைங்களா? சோ அதனால 29 தான் வந்து இருக்கிறதே. ஸோ இந்த இது முடிஞ்சதுன்னா நீங்க வந்து 5th சாப்டரே முடிஞ்ச மாதிரி ஆயிடும். இனிமே ஃபாஸ்டா போக ஆரம்பிக்கும் உங்களுக்கு பக்தி சாஸ்திரி. ஏன்னா பிபிடிஸ் எல்லாமே இருக்கு. நம்ம வந்து நிறையவே அதாவது டிஸ்கஷன்ஸ் இருக்கிற இடத்துல டிஸ்கஷன் பண்ணுவோம், இல்லைனாக்கா வந்து வில் கண்டினியூ அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். உங்களுக்கு நல்ல தியரிட்டிக்கல் கான்செப்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல அழகா சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஸோ ஃபோக்கஸ்டா நீங்க கேட்கணும். ஸோ இப்போ வந்து 3rd செஷன் நம்ம வந்து இதனுடைய முன்னுரையில போய் பார்த்தோம்னாக்கா
13வது ஸ்லோகத்துல இருந்து 16வது ஸ்லோகம் வந்து செக்ஷன் 3. அது எதை பத்தி சொல்றதுன்னா நாலேஜ் ஆஃப், அதாவது 3 டூயர்ஸ், அதாவது 3 செயல்படும் தன்மையில் இருக்கக்கூடியவங்களை பத்தி நம்ம வந்து எதெல்லாம் செயல்படக்கூடிய தன்மை அப்படிங்கறத வந்து நாம பார்க்க போகின்றோம். அப்படிப்பட்ட இதுல வந்து 3 பேரை பற்றி நாம வந்து பார்க்க போகின்றோம். ஓகே, சோ அது என்னென்ன நம்ம ஜென்ரலா வந்து யாராவது சொல்ல முடியுமா? ஹூ ஆர் த டூயர்ஸ்? யாரெல்லாம் இந்த இடத்துல வந்து டூயர்ஸா நம்ம வந்து கன்சிடர் பண்றோம்? ஆத்மா, நம்மளுடைய ஆத்மா, சூப்பர் சோல். சூப்பர் சோல், எஸ். அடுத்து இன்னும் ஒன் மோர் திங். ஒன் மோர். பாடி பாடி நம்மளுடைய பாடி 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 என்னென்ன? இல்ல பாடி கிடையாது. இட் இஸ் சம் அதர் திங். நம்ம பின்னாடி பகவான் மாதாஜி. பகவான் சூப்பர் சோல். சூப்பர் சோல். குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு தட் ஒன்லி வில் கம். அதாவது நம்மளுடைய சென்சஸ், அதாவது குணங்களே செயல்படுகின்றது. இந்த புலன்கள் செயல்படுவது கிடையாது. குணாதிசயத்துக்கேற்றவாறு தான் புலன்கள் செயல்படும். ஜீவன் என்ன பண்ணும்னாக்கா 3 டூயர்ஸ் இதுதான். ஜீவன் தான் ஃபர்ஸ்ட் ஒண்ணுது மேல வந்து போக்கஸ் பண்ணும். சோ அந்த போக்கஸ் பண்ண உடனே அவனுக்கு அது வேணும்னு ஒரு ஆசையை வந்து வளர்க்கும். அந்த ஆசையை வந்து பகவான் என்ன பண்ணுவாரு? எஸ், அப்ரூவல் கொடுத்துருவார். சாங்ஷனிங், இஸ் a sanctioning authority. எதன் அடிப்படையில் கொடுப்பார் என்றால், நாம எப்படி நினைக்கிறோம் இல்லையா, அதாவது அதனுடைய செயல்படும் விதம் எப்படி இருக்கும்னா அந்த எக்ஸிகியூஷன். இப்ப சோல் வந்து இந்த புத்திக்கு வந்து வேலை கொடுத்துரும், இன்டெலிஜென்ஸ்க்கு, அதை திங்க் பண்றதுக்கு. அது என்ன பண்ணும்? கண்டினியூஸா, நம்ம செகண்ட் அத்தியாயத்துல தான் அதான் பார்த்தோம் இல்லையா, கண்டினியூஸா அது வந்து தாட் ப்ராசஸ்ல எடுத்துட்டு போயிட்டே இருக்கும். சோ அந்த தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு போயிட்டே இருக்கும்போது அதன் மீது ஆசையை வந்து வளர்த்து கொள்ளும். யாது? மனது. சோ இதெல்லாம் சோ அந்த மாதிரி இந்த மனசு என்ன ஆகும்னாக்கா இந்த புலன்களை வந்து செயல்பட ஆரம்பிக்கும். இதுதான் நம்ம போன அத்தியாயத்தை, அதாவது செகண்ட் அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ அந்த மாதிரி இதுல டூயர் என்பது யார் என்றால் முதலில் ஆத்மாதான். ஆத்மாதான் ஃபர்ஸ்ட் இயங்குறதே. ஆத்மா வந்து எதை வேண்டுமென்றாலும் அந்த குட்டியோண்டு இருக்கக்கூடிய அந்த சுதந்திரத்தை இல்லையா, எவ்வாறு அந்த கர்மத்தை வந்து செயல்படுத்துறதுக்கான அந்த எப்படி செயல்படுத்தணும்ன்ற அந்த ஒரு ஃப்ரீடம் மட்டும்தான் ஆத்மாவுக்கு உண்டு. மற்றபடி வேற எந்த ஃப்ரீடமுமே கிடையாது. ஆத்மா நினைவு கொள்ளும் பொழுது உடனே இந்த புத்தி செயல்படும். புத்தி எதை வந்து இன்வோக் பண்ணும்னாக்கா மனதை வந்து செயல்பட வைக்கும். மனது எதை செயல்பட வைக்கும்? புலன்களை செயல்பட வைக்கும். இப்படிதான் வந்து நடக்கும். ஆனா இந்த ஆத்மா வந்து இந்த புத்தியை வந்து இன்வோக் பண்ணும் பொழுது பரமாத்மா உள்ளுக்குள்ள இருந்து எஸ் இஸ் தி சாங்ஷனிங் அத்தாரிட்டி இல்லையா, அவர் தான் அப்ரூவரே. அவரும் சாங்ஷன் பண்ணிடுவார். ஆனா எதன் அடிப்படையில் அவர் சாங்ஷன் பண்ணுவாருன்னா நம்முடைய சுபாவத்திற்கேற்ற அந்த குணத்திற்கேற்றவாறு செயல்படும்படி நமக்கு அந்த சாங்ஷனிங் அத்தாரிட்டி வந்துடும். நாமளும் அந்த சிறிய சுதந்திரத்தை உபயோகப்படுத்தி கொண்டு எல்லாம் நம்மளால ஆகின்றது என்று ஐ எம் த டூயர் அப்படிங்கிற அந்த நிலையில வந்து செயல்பட. உண்மையிலே மனசு, புத்தி, புலன்கள் வந்து செயல்படுவதே கிடையாது. தன்னிச்சையாக அது செயல்படுவது கிடையாது. செயல்பட வைப்பவன் வந்து ஆத்மா. அதன் பிறகு வந்து உள்ளுக்குள்ள பர்மிஷனும் வரணும். அந்த பர்மிஷன் எதன் அடிப்படையில் வந்து கிடைக்க பெறுகின்றோம்? நாம வந்து இந்த சிருஷ்டியினுடைய 3 குணங்களுக்கேற்றவாறு அந்த உயிர் வாழி எந்த குணத்தோடு வந்து ஐக்கியமாயிருக்காங்களோ அந்த குணத்தினால் அந்த குணத்துக்கேற்றவாறு செயல்படும்படி வந்து பகவான் வந்து சாங்ஷன் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுனாக்கா இந்த புத்தி மனதை வந்து செயல்படுத்த வைக்கும். மனது வந்து புலன்களை செயல்படுத்தும். உண்மையிலே இங்க புலன்கள் செயல்படுகின்றதா? இல்லை. உடல் செயல்படுகின்றதா? பாடி இல்லை இல்லையா. இதையெல்லாம் செயல்பட வைப்பவர் யார்? ஆத்மா, பரமாத்மா மற்றும் இந்த சிருஷ்டியினுடைய 3 குணங்கள். இது 3 தான் நாலேஜ் ஆஃப் 3 டூயர்ஸ். இவங்களை பத்தி தான் நாம இந்த இடத்துல இந்த 4 ஸ்லோகத்துல வந்து படிக்க போகின்றோம். சோ டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் மெட்டீரியல் ஈவென்ட்ஸ். அதாவது நாம ஒண்ணு பௌதீகத்தின் தரப்பில் இருந்தால் ஆன்மீகத்திற்கு நம்ம வந்து கண்டிப்பாக டோர் க்ளோஷர் பண்ணி வச்சிருப்போம். ஒரு புறம் நாம் ஆன்மீகத்தின் தரப்பில் செல்லும் பொழுது பௌதீகத்தை நாம் எவ்வாறு கையாள வேண்டும் என்ற பக்குவத்தை நாம் அடைவோம். அப்ப பௌதீகத்தின் மீது நமக்கு ஈடுபாடு இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. பிளஷர் இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. சோ வெறுமனே நாம செயல்படணும்ன்ற அந்த எண்ணம் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கும். இங்க இருந்து கொண்டு நாம பௌதீகத்தில் செயல்பட வேண்டும். எஸ், நம்முடைய கடமைகளை செயலாற்ற வேண்டும். ஆனால் எவ்வாறு செயல்படுவோம் என்றால் அந்த செயல்களில் ஏற்படக்கூடிய பலன்களின் மேல் பற்றுதல் இல்லாமல் செயல்படக்கூடிய
அத்தகைய பக்குவ நிலை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சோ அதுதான் ஸ்பிரிச்சுவல். சோ ஒன் ஹூ அண்டர்ஸ்டாண்ட் தட் இஸ் நாட் த மெட்டீரியல் பாடி, நான் உடல் அல்ல. and senses is not concerned with their satisfaction. புலன்கள் வந்து திருப்தி கொள்ளணும்ன்று புலன்களும் வந்து அதாவது யார் ஒருவர் பக்தியின் தரப்பில் இருக்காங்க, யார் ஒருவர் இந்த ஆன்மீகத்தின் தரப்பில் உயர்வடைந்திருக்கிறார்களோ அவர்கள் பௌதீக செயல்களால் வந்து ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து அசையவே மாட்டாங்க. அது நல்லதுன்னா இருக்கட்டும், நல்லது செய்தால் ஒருத்தருக்கு தன்னால் ஒரு நன்மை விளைவித்தால் அதை அகங்காரமாக வெளிப்படுத்தவும் மாட்டார்கள். மேலும் வந்து அவர்கள் செய்யப்படக்கூடிய செயல்களில் வந்து அதாவது துன்பத்தை அவர்கள் கண்டாலும் அதை துன்பமாக அவர்கள் கருத மாட்டார்கள். சோ அதாவது புலன்களுடைய அதாவது அவுட்கம், ஃபார் எக்ஸாம்பிள் கண்ணு வந்து பார்க்கிறது, அந்த கண்ணு வந்து ஒரு நல்லது காட்சி, ஒரு சத்துவகுணத்துல இருப்பாங்க வந்து ஒரு ஒரு அமைதியான காட்சி, ஒரு நன்மையான காட்சி, ஒரு பகவானை பார்க்கணும், இல்லை வந்து ஒரு நல்ல காட்சிகளை பார்க்கணும்னு தோணும். அதே வந்து ரஜோ மற்றும் தாம்சிக்ல இருக்கிறவங்க அவங்கவுங்க நேச்சர் இயற்கைக்கு ஏற்றவாறு ஒரு ஒரு ஃபீச்சர், அதாவது ஒரு வீடியோவோ ஒரு ஆடியோவோ கேட்கணும்ன்ற அந்த பக்குவத்துல இருப்பாங்க அவங்க வந்து. சோ நமக்கு என்னதான் அவங்களுக்கு எடுத்துட்டு போயிட்டு நீங்க பகவத்கீதையை வந்து ரொம்ப தேய்ச்சி சொன்னா கூட அவங்களுக்கு மண்டைக்கு ஏறவே ஏறாது. அப்படிப்பட்ட ஒரு புலன்களை வந்து அவர்கள் பெற்றிருப்பார்கள். ஆனால் அவர்களும் வந்து ஒரு குருனுடைய அனுகிரகம் என்று பெற்றால் அவர்கள் எத்தகைய நிலையில் இருந்தாலும், செண்டால தன்மையில் இருந்தாலும் வந்து சத்துவத்திற்கு வந்து மேலோங்கி வந்து விடுவார்கள். அதற்கு வந்து குருனுடைய அனுகிரகம் தேவை. இந்த இடத்துல சென்சஸ் இஸ் நாட் கன்சர்ன்ட் வித் தேர் சாட்டிஸ்பாக்சன். அழகான வரி இது இல்லையா? அதாவது இந்த புலன்கள் வந்து தன்னுடைய திருப்திக்காக வந்து எப்பவுமே வந்து யோசிக்காது. அதாவது அதுதான் வந்து டிட்டாச்மெண்ட் ஃபேஸ். சோ இந்த புலன் திருப்தி, வயிறு நிறையணும், சோ நாக்கு சுவைக்கணும் இல்லையா, அதுதான் சாட்டிஸ்பாக்சன். டேஸ்டா இருக்கிறதே சாப்பிடணும்னு நினைக்கிறது நாக்கு. அதுக்கப்புறம் வந்து தனக்கு எது பிடிக்குமோ அது மட்டும்தான் பேசணும்னு நினைக்கக்கூடியது நாக்கு இல்லையா, இந்த வாய். அதே மாதிரி தனக்கு எது பிடிக்குதோ அது மட்டும்தான் கேட்கணும்னு நினைக்கக்கூடியது காது. இது எல்லாமே பௌதீகத்துல போகும்பொழுது சாட்டிஸ்பாக்சன், திருப்தியை பற்றி நம்ம வந்து யோசிப்போம், நமக்கு எதுல போனா அதுல சாட்டிஸ்பாக்சன் யோசிப்போம். அதே ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் வந்து இங்க திருப்தி கொள்வதற்கு, இந்த புலன்கள் திருப்தி கொள்வதற்கு எதுவுமே இந்த இடத்துல கிடையாது. சோ வெறுமனே நம்ம செயல் ஆற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு மனப்பக்குவம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். இதுதான் வந்து டிட்டாச்மெண்ட் என்றது. அதுதான் வந்து பற்றற்ற தன்மை. எதனின்று பற்றற்ற தன்மை என்றால் பௌதீகத்திலிருந்து பற்றற்ற தன்மை இல்லையா? அடுத்து he appreciates that he has no direct control over material phenomena இல்லையா? இந்த பௌதீகத்தில் ஏற்படக்கூடிய கலங்கங்களுக்கு நம்ம ஏதாவது கட்டுப்படுத்த முடியுமா? இயற்கையை நம்மளால கட்டுப்படுத்த முடியுமா? இல்ல நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுடைய செயல்களை நம்மளால கட்டுப்படுத்த முடியுமா? நம்ம வீட்லயே வந்து நம்ம 4 பேர் டிஸ்கஷன் இருந்தாக்கா அவர் எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய மத்த 3 பேர் என்ன பேசுவாங்க அப்படிங்கறது வந்து நமக்கு தெரியுமா? அவர்களுடைய பேச்சை வந்து 4 பேர் மத்தியில நம்மளால கட்டுப்படுத்த முடியுமா? கண்டிப்பா முடியாது. எந்த ஒரு ஆக்ஷனுமே நம்ம கட்டுப்பாட்டுல கிடையாது. we are not at all a controller. everyone is controlled. எல்லாரையுமே வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து வச்சிருக்கிறவர் எம்பெருமான் இல்லையா? அவராலதான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஒரு எந்திரமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாம சுதந்திரமானவர்கள் கிடையாது. நாமளே சுதந்திரமானவர்கள் இல்லாத பொழுது நாம எப்படி இன்னொருத்தரை கட்டுப்படுத்த முடியும் இல்லையா? சோ பாடிலி ஐடென்டிபிகேஷன் வச்சுட்டு நம்ம வந்து எஸ் ஐ எம் த அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கட்டுப்பாடு செய்யறது வந்து அது உண்மையான கட்டுப்பாடு கிடையாது. சில அதாவது நம்ம பௌதிக செயல்கள்ல நாம வந்து செய்ய வேண்டிய கடமைகளுக்காக, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு டீச்சர் இருக்காங்கனாக்கா அவங்க கிளாஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஒரு பெரம்ப வச்சுட்டு ஸ்ட்ரிக்டா இருந்துட்டு கிளாஸ் முடிகிற வரைக்கும் சைலண்டா உட்காந்து கேட்கணும் அப்படின்னு கட்டுப்பாடு. அந்த கிளாஸ் முடிஞ்சு வெளியே போன பிறகு அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸ்க்கும் வந்து பெருசா ஒன்றும் இருக்காது கட்டுப்பாடு. அந்த இடத்துல அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. பயம் பக்தி இருக்கும். அதை தவிர்த்து நம்ம வந்து எப்பவுமே அவங்கள வந்து நம்ம கிட்ட கண்ட்ரோலா வைக்கணும்னு யாருமே எதிர்பார்க்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக தன்னுடைய கடமை செய்வதற்காக நம்ம வந்து அந்த இடத்துல ஒரு பொறுப்புல இருந்து ஒரு செயலை செய்ய முடியுமே ஒழிய, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போலீஸ் ஆபீசர் அதாவது எப்படி லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு கண்ட்ரோல் இல்லையா? சோ அவரும் இன்னொரு ஹையஸ்ட் அத்தாரிட்டிக்கு ரிப்போர்ட் பண்ண வேண்டி இருக்கிறதுனால அந்த செயலில் அவர் ஈடுபட வேண்டும். அந்த மாதிரி வந்து செயல்களில் வந்து அவர்களுடைய கடமைக்காக இம்ப்ளிமெண்ட் பண்றது வேற. ஆனா ஜென்ரலா நாம யாருமே கட்டுப்படுத்த முடியாது. எவ்ரிஒன் ஹாஸ் டு அவங்கவுங்க சுதந்திரம் அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அதாவது சிறிதளவு சுதந்திரத்தை பயன்படுத்தி அவர்களுடைய குணாதிசயத்திற்கேற்றவாறு அவருடைய சுபாவத்திற்கேற்றவாறு அவர்கள் வந்து செயல்பட வேண்டும். அதுல எந்த ஒரு
அதாவது மாற்றமே இருக்காது. நம்ம என்னதான் வந்து நம்ம வந்து மாற்றம் அடையணும், நம்ம வந்து சேஞ்ச் ஆகணும்னு நினைச்சாகூட அந்த சுபாவத்தில் மாற்றம் ஏற்படாத வரை நம்முடைய செயல்களிலும் வந்து மாற்றம் கண்டிப்பாக இருக்காது இல்லையா? சோ நாம மாறணும்னு என்று நாம நினைக்கிற வரைக்குமே அது வந்து மாற்றத்தை நம்மளால பார்க்க முடியாது. சோ அதனால வந்து யார் ஒருவர் அவர் வந்து இதை வந்து ஏற்றுக்கொள்ளுகிறார், அப்ரிசியேஷனா அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், எஸ் இதுதான் கரெக்ட் அப்படின்னு ஏத்துக்கிறாங்க பார், அது he has no direct control. எல்லாத்துலயுமே நம்ம டைரக்ட் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? பண்ணவே முடியாது. சோ இந்த இயற்கையை நம்மளால கண்ட்ரோல் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப சிரமம். நமக்கு எதுவுமே அந்த அந்த அளவுக்கு வந்து, அதாவது we don't have the authority. சிலதை வந்து நம்மளால வந்து பேலன்ஸ் பண்ண முடியும், சிலதை வந்து தற்பாதுகாப்பு செய்ய முடியும், அவ்வளவுதான். அதுவும் எல்லாம் வல்ல இறைவன் வந்து நமக்கு அந்த மனசுல, அதாவது நமக்கு வந்து அந்த பர்மிஷன் கொடுத்தாதான் அந்த செயல் கூட நம்மளால செய்ய முடியும். அந்த ஞானத்தை பெற்றால் மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும் இல்லையா? சோ இந்த இடத்துல நம்ம எதுவுமே பற்றுக்கொள்வதற்கு எதுவுமே கிடையாது. அதனால அடக்கி ஆளக்கூடிய நேச்சரும் நமக்கு தேவையற்ற ஒன்று இல்லையா? எல்லாருமே சுதந்திரமானவர்கள் தான் சிறிதளவு. சோ அவரவர்களுடைய கடமைகள் அவரவர்களுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் செயல்படுதான் செய்வார்கள். அர்ஜுனன் வந்து கர்ம சந்நியாசமே எடுத்துட்டு போனா கூட அவன் இறுதியில ஒரு போர் வீரனாக அவன் வந்து ஃபைனலி வந்து, அதாவது நீ போரில் ஈடுபடுத்தப்படுவாய், உன்னுடைய இயற்கையே சுபாவத்தினால் நீ போரில் ஈடுபடுத்தப்படுவாய் என்றுதான் பகவான் சொல்றார். அதனால வந்து நீ அவ்வளவு சுலபமானது கிடையாது. சன்னியாசத்துக்கு போனா கூட மனசு இங்க என்ன ஆச்சோ, நான் இல்லைன்னா கூட வேற யாராவது என்னுடைய பாட்டனாரையோ இல்லை வந்து என்னுடைய குருவே வதச்சிட்டாக்கா எப்படி அப்படின்ற அந்த மனசுல ஓடுமா ஓடாதா? கண்டிப்பா அர்ஜுனருக்கு ஓடும். அதனால நீ அங்க சன்னியாசம் வாங்கிட்டு போயிட்டு உக்காருனா கூட அங்க தியான பயிற்சியில வந்து முழுமை அடைய முடியாது. மீண்டும் வந்து இந்த இடத்துல திரும்பி வர வேண்டியதுதான் இல்லையா? அதனால நம்ம கடமைகளை நாம கண்டிப்பாக செய்யும் பொழுது அதுல வந்து பலன்களை மேல் பற்றற்று இருந்து செய்ய வேண்டும். உண்மையிலே இந்த புலன்கள் தான் செயல்படுகின்றது, அதாவது புலன்கள் செயல்படுவது கிடையாது, இந்த குணாதிசயம் தான் செயல்படுகின்றது, இந்த ஜீவன் தான் வந்து இயங்குகின்றான் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு செயலை வந்து செயல்படுத்துவதற்கு மூல காரணம் வந்து ஜீவன். ஆனால் அவன் எதையெல்லாம் உபயோகப்படுத்துகின்றான்? இந்த எந்திரத்தை உபயோகப்படுத்துகின்றான், இந்த எந்திரத்தில் இருக்கக்கூடிய புலன்களை உபயோகப்படுத்துகின்றான், இந்த எந்திரத்தில் இருக்கக்கூடிய அதாவது அறிவை உபயோகப்படுத்துகின்றான், இன்டெலிஜென்ஸ் இல்லையா? அடுத்து அவனுடைய மனதையும் வந்து இயக்குகின்றான். சோ ஜீவாத்மா எந்த செயலிலுமே ஈடுபடுறது கிடையாது, ஆனா எல்லாரையுமே ஆட்டி படைப்பவன் ஜீவாத்மா. அதனால்தான் he is responsible for all the doings இல்லையா? சோ ஜீவாத்மா நினைக்காம இருந்தாக்கா கண்டிப்பாக இந்த புலனும் மனசு அறிவு எதுவுமே வந்து தவறான பாதைக்கு செல்ல வேண்டிய காரணமே இருக்காது. அது தன்னிச்சையாக இயங்குவது கிடையாது. புலன்கள், மனது மற்றும் அறிவு, இந்த மூன்றும் வந்து யாரால் இயங்குகின்றது என்றால், அதாவது இந்த சைக்கிளே வந்து எப்படி போறது? ஃபர்ஸ்ட் ஆத்மா வந்து புத்தியை இயக்குகின்றது, புத்திக்கேற்றவாறு புத்தி வந்து மனதை இயக்குகின்றது, மனதை வந்து புலன்கள் இயக்குகின்றது. நம்ம வந்து இந்த 4th சாப்டர்ல வரும் இல்லையா? ஃபர்ஸ்ட் உடல் தளம், அதுக்கப்புறம் வந்து புலன்கள் தளம், அதுக்கப்புறம் வந்து மனத்தளம், அதுக்கப்புறம் அறிவு, அதுக்கப்புறம் ஆன்மா இல்லையா? அந்த ரிவர்ஸ் ஆர்டர்ல இருந்து நீங்க வந்தீங்கன்னாக்கா ஆத்மா என்ன பண்ணும்? இன்டெலிஜென்ஸை செயல்பட வைக்கும். இன்டெலிஜென்ஸ் எதை செயல்பட வைக்கும்? வந்து மனதை இயக்கும். மனது எதை இயக்கும் என்றால் புலன்களை இயக்கும். புலன்கள் வந்து இந்த உடலை இயக்குகின்றது. உண்மையிலே இந்த உடல் வந்து தானாக இயங்குகின்றதா? உண்மையிலே இந்த மனது தானாக இயங்குகின்றதா? இல்லை. சோ இது எல்லாமே டிபெண்டன்ட் யாரால? ஆத்மாவால. அப்போ ஆத்மா தண்டிக்கப்பட வேண்டியவன் தானே. உண்மையிலே அவன் வந்து டைரக்டா வந்து எதிலுமே செயல்படலைன்னாலும் அது அவன்தான் மூல காரணம். அனைத்து நற்கர்மங்களுக்கும் சரி துர்க்கர்மங்களுக்கும் சரி. அதனால இந்த உண்மையை அறிபவர்கள் வந்து அதாவது இந்த டிட்டாச்மெண்ட் மோட்ல போறது ரொம்ப சுலபம். So has no direct control on material phenomena. So attachment to them is useless இல்லையா? அதாவது இந்த பௌதீக இயற்கையில வந்து நம்ம வந்து எதையுமே கட்டுப்படுத்த முடியாது. எல்லாம் எந்தெந்த சமயத்தில் என்ன நடக்கணுமோ, சோ எது எடுக்கப்பட்டதோ அது இங்கிருந்து எடுக்கப்பட்டதுதான் இல்லையா? சோ எல்லாமே அவரிலிருந்து தான் வந்திருக்கின்றது. சோ இது எல்லாமே அவர்தான் கட்டுப்படுத்துகின்றார். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த இயற்கையில வந்து நம்ம எதையாவது கட்டுப்படுத்த முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஒரு தற்பாதுகாப்பு டு an extent தான் செய்ய முடியும், அதுவும் நாம் அந்த பொசிஷன்ல இருந்தா. இல்லை என்றால் நாமளும் வந்து அனுபவிப்பவர்களாக தான் ஆக வேண்டும். அது நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி. இப்ப கொரோனா வந்தது,
யாராவது கட்டுப்படுத்த முடிஞ்சதா? முடியலை. எல்லாருமே கொரோனா. கோவிட் வராத ஆளே கிடையாது. இன்டைரக்ட்லி டைரக்ட்லி எவ்ரிஒன் காட் இன்ஃபெக்டட் நம்ம நினைக்கலாம். ஆனா பட் ஸ்மால் எக்ஸ்டென்ட் கூட வந்து கோவிட் வராதவங்க யாருமே கிடையாது. ஸோ உள்ளுக்குள்ள வந்து ஜுரம் வந்திருக்கும். சில பேருக்கு அந்த இம்யூன் பவர் நல்லா இருந்தா அது வெளியே தெரியாமலே போயிருக்கும். இம்யூன் பவர் கம்மியா இருக்கிறவங்களுக்கு அது பாசிட்டிவ் கண்டிப்பா வரும் இல்லையா? அந்த மாதிரி எதுவுமே நம்ம கையில கிடையாது. ஸோ அட்டாச்மெண்ட் இந்த பௌதிகத்தின் மீது நம்ம வந்து அதாவது ஏற்படுத்தக்கூடிய அந்த அட்டாச்மெண்ட் வந்து அது பிரயோஜனமற்ற செயல். ஸோ இஸ் டூ பிஸி சர்விங் த லார்ட் இன் பிளிஸ்ஃபுல் கிருஷ்ணா கான்சியஸ் டு டேக் டு முண்டேன் சென்ஸ் கிராட்டிபிகேஷன். ஸோ அது இப்படி பற்றற்ற தன்மை உடைய ஒரு மனிதன் வந்து எந்த செயலில் ஈடுபட்டு கொண்டிருப்பான்? எப்பொழுதுமே வந்து பகவானுடைய நித்திய சேவையில் வந்து ஈடுபடுத்தி கொண்டிருப்பான். சோ அப்ப அவனுக்கு இந்த பௌதீக சுகத்தை பற்றி அதை பற்றி வந்து அவன் வந்து யோசிக்கவே மாட்டான். ஒன்று பௌதீகம், இன்னொன்னு ஆன்மீகம். நம்ம பௌதீகத்திலே இருக்கும் பொழுது ஆன்மீகத்துக்கு வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து விளக்கங்கள் கேட்போம், ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு இருக்காது இல்லையா? விதண்டவாதம் எல்லாம் இருக்கும். எது? இந்த பௌதீகத்துல வந்து லைத்திருப்பவர்களுக்கு. எப்பொழுது நாம் ஆன்மீகத்தின் தரப்பில் செல்கின்றோமோ அப்ப இத பத்தி நம்ம பெருசா கண்டுக்கவே மாட்டோம். எஸ், இதெல்லாம் நம்ம செயல். இப்ப எல்லாருமே ஆபீஸ்ல வேலை செய்யறோம் இல்லையா? இப்ப எல்லாரும் கிருஷ்ணா பிரபு 24/7 வந்து வேலை செய்யறாரு. அவர் எனி டைம் ஹி வில் பி அந்த சர்வீஸ் அந்த மாதிரிதான். ஆனா இருந்தாலும் அவர் செயலில் வந்து எங்கெங்க முடியறதோ அங்கெல்லாம் வந்து ஹி வில் கம் டு த கிளாஸஸ் வந்துருவாரு, அட்டென்ட் பண்ணிடுவாரு, முடிச்சிருவாரு, போவார். அப்படின்னா அவருக்கு அந்த வேலையும் ஒண்ணுதான், இந்த வேலையும் ஒண்ணுதான். இதுவும் பகவான் செயல், அதுவும் பகவான் செயல். அங்க வந்து நம்முடைய ஜீவனை நடத்துவதற்காக வந்து பகவான் இது எனக்கு கொடுத்திருக்கார் அப்படின்னு நினைச்சுட்டு செய்வார். இங்க வந்து முழுமையாக பகவானுக்காக செய்கின்றேன் என்று நினைச்சுட்டு செய்வார். இப்படிதான் நாம் எல்லாருமே வந்து வளர்த்து கொள்ள வேண்டும் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு பக்குவ நிலையை வந்து ஒரு பக்தன் வந்து அடைகின்றான். அவன்தான் பற்றற்ற நிலையில் இருப்பான். These are the qualities. ஓகே, சரண்டர். சோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கிறவன் வந்து கண்டிப்பா பகவானிடத்தில் வந்து சரணாகதி அடைந்தவனாக இருப்பான். சோ யார் ஒருவர் பகவானை வந்து நித்தியமாக தன் மனதில் வந்து நிலை நிறுத்தி கொள்கிறார்களோ அவர்கள் வந்து பகவானிடத்தில் வந்து முழுமையாக தன்னை சமர்ப்பித்திருப்பார்கள். சோ டிவோஷனலி பிக்சஸ். அது எவ்வாறு வந்து பகவான் மீது நிலை நிறுத்தல? பக்தி கொண்டு. பக்தியோடு தான் நம்ம வந்து பகவானை நம்மளால மனசுல நிறுத்த முடியும். வேற எதுலையுமே அவரை நம்மளால நிறுத்தவே முடியாது. நீங்க பக்தி கொள்ளும் பொழுது, நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது, பகவானுடைய கீர்த்தனங்களை பாடும் பொழுது, கேட்கும் பொழுது நீங்க அந்த பரவச நிலைக்கு செல்ல முடியும் இல்லையா? சோ அப்பதான் வந்து நம்ம வந்து மனசுல வந்து பகவானை முழுமையாக நிறுத்த முடியும். பிக்சஸ் இஸ் கான்சியஸ்னஸ், உணர்வு. இந்த உணர்வு எதனால் ஏற்படுகின்றது என்றால் ஒருவருடைய மனது, அறிவு, நம்பிக்கை மற்றும் அடைக்கலம். இவை அனைத்தையுமே வந்து பகவான் மீது, எஸ் பகவானே நீங்க தான் எனக்கு அடைக்கலம், நீங்க தான் என்னுடைய நிழல் இல்லையா? சோ நீங்க தான் எனக்கு இந்த அதாவது ஞானத்தையும் வழங்கியிருக்கிறீர்கள் இல்லையா? முழுமையாக இதையெல்லாம் உணர்ந்து அவரிடத்தில் நாம சமர்ப்பித்துக் கொள்ளுதல். And thus one gets fully cleansed. யார் ஒருவர் இந்த மாதிரியான நிலையில் இருக்கின்றார்களோ அவர்களுடைய முந்தைய ஜென்ம பாவங்களிலிருந்து பகவான் கண்டிப்பாக அருள் பாலிக்கிறார், அதுல இருந்து விடுதலை அடைவதற்கு. சோ ஒருவர் அந்த பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை அடையும் பொழுது மட்டும்தான் பகவானுடைய முழுமையான ஞானத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை அடைகிறார்கள். அதாவது விடுதலை அடையக்கூடிய தன்மையை அவர்கள் அடைகிறார்கள். இதுதான் வந்து இதுதான் பிராக்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ். இதெல்லாம் நம்ம வந்து உணர்ந்து செயல்படணும். இவ்வாறு ஒருத்தர் உணரும் பொழுது நம்ம வந்து பற்றற்ற நிலையில் நாம வந்து இந்த பிரபஞ்சத்தில் இல்ல எந்த இடத்துல இருந்தாலும் வாழ முடியும். சோ நம்ம வந்து நாம யாரு, நம்முடைய செயல்பாடுகள் என்ன, நாம் எவ்வாறு இயங்க வேண்டும், அதுதான் எது நம்மளுடைய ஃபியூச்சர் வந்து அதாவது நிர்ணயிக்கின்றது. அந்த வழியில் செல்வதற்கான மார்க்கம் என்ன, இப்படி எல்லா ஆலோசனைகளுமே நமக்கு கண்டிப்பாக தேவை. அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. 13வது ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்றதுனாக்கா ஜீவாத்மாவுடைய ரோல். இப்ப நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, அதேதான். சோ நம்ம உடல் வந்து 9 கதவுகளை கொண்ட நகரம் இல்லையா? சோ 2 நாசிகள், 2 காதுகள், 2 கண்கள், 6 வாய், 7 அடுத்து வந்து பிறப்பு உறுப்புகள் மற்றும் வந்து கழிவு உறுப்புகள். இந்த 9 தான் வந்து இந்த 9மே வந்து பிறக்கும் பொழுது நாம் எல்லாருமே அஜ்ஞானத்தில் தான் இருந்தோம் இல்லையா? நித்திய பத்தர்களாக இருந்தோம். ஆனால் இப்போ பக்தியில போகும் பொழுது இந்த 9 கதவுகளையும் நாம வந்து தெய்வாம்சம் பொருந்திய அதாவது ஸ்தலங்களாக மாற்றிவிட வேண்டும். கண்கள் வந்து தெய்வீகமான கண்களை ஆக மாற்றுவது என்னும், காதால் வந்து கேட்கக்கூடியது எல்லாமே தெய்வாம்சம் பொருந்தியதாக கேட்கும் பொழுது இந்த காதும் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிவினிட்டி, அதாவது தெய்வாம்சத்தை வந்து ஏற்கின்றது. சோல்
இந்த ஆத்மா வந்து எந்த இடத்துல வந்து அதாவது பகவான் வந்து வச்சிருக்காருனாக்கா இந்த 9 நகரங்களை கொண்ட இந்த நகரத்தில் 9 கதவுகளை கொண்ட இந்த நகரத்தில் தான் பொறுத்திருக்கின்றார் பகவான் இல்லையா? சோ அதாவது 9 2 காதுகள், 2 நாசிகள், 2 கண்கள், வாய், பிறப்புறுப்புகள் மற்றும் கழிவு உறுப்புகள். So soul has a choice. So although subjecting oneself to the conditions of the body, one can be beyond these conditions if he do desires. இல்லையா? இந்த உடல் நாம எல்லாருமே பௌதீகத்துல பிறந்திருக்கிறதுனால பிறக்கும் பொழுது நாம எல்லாருமே வந்து கட்டுண்ட நிலையில் தான் பிறந்திருக்கின்றோம். இப்ப நம்ம பக்தியை நம்ம வந்து மேன்மேலும் பெருக்கி கொண்டு செல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம வந்து பக்தியின் தரப்பில் செல்லும் பொழுது இந்த ஆத்மா வந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு தன்னை இட்டு செல்கின்றது. சோ ஆத்மாவுக்கு வந்து ஹேஸ் எ சாய்ஸ். அதாவது நம்ம வந்து ஆத்மாவுக்கு வந்து சாய்ஸ் உண்டு. எப்படி செயல்படணும்ன்றது வந்து சாய்ஸ் வந்து ஆத்மா வந்து எதை வேணும் வேணாம் இதெல்லாமே டிசைட் பண்ணக்கூடியது எல்லாமே ஆத்மாவுக்கு உண்டு. அதனாலதான் சிலது மேல விருப்பம் கொள்ளும், சிலது வந்து பிடிக்காம போகும் இல்லையா? சோ நம்முடைய அந்த சுபாவத்துக்கு ஏற்றவாறு அதை நம்ம எவ்வாறு வெளிப்படுத்துகின்றோம் என்பது ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய சேம் இன்ஸ்டன்ட்டை வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவங்க வேறு விதமாக வெளிப்படுத்துவார்கள், சத்துவகுணத்துல இருக்கிறவங்க வந்து வேறு விதமாக வெளிப்படுத்துவார்கள். அதே மாதிரி அறியாமையில் இருக்கக்கூடிய தாம்சிக் குணத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு புரியவே புரியாது மொத்தத்துல இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கும். சோ ஆல்தோ சப்ஜெக்டிங் ஒன் செல்ஃப் டு த கண்டிஷன்ஸ் ஆஃப் த பாடி இல்லையா? இந்த உடலில் வந்து தங்கும் பொழுது நாம பிறக்கும் பொழுது நம்ம கட்டுண்ட ஆத்மாதான் இல்லையா? ஆனால் பின்னாடி வந்து இந்த உடலுக்கு அப்பாற்பட்ட அதாவது எண்ணத்தையும் வந்து விட்டு செல்லக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வந்து யாருக்கு உண்டு? ஆத்மாவுக்கு உண்டு. நல்வழி படணும்னு ஆத்மாவை நினைக்கும் பொழுது கண்டிப்பாக அதற்கேற்ற புத்தியையும் அது இயக்கிவிடும், அந்த குணாதிசயத்தையும் அது செயல்பட வைக்கும், அந்த ஜீவன் வந்து அந்த குணத்தில் வந்து தங்கும். சோ நம்ம எல்லாருமே வந்து 3 குணங்கள் இந்த சிருஷ்டி இது இருக்கு இல்லையா? அறியாமையில் இருப்பவர்களை வந்து மேலே இயக்கணும்னா குருனுடைய அனுகிரகம் தேவை. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் சாமான்யமாக சத்வத்திற்கு வந்து மேலோங்க முடியும். அதே சத்வத்தில் இருக்கிறவங்க வந்து நிர்குணத்தன்மையை அடைவதற்கான மார்க்கத்தை அவர்களால வந்து அடைய முடியும். சோ இது எல்லாமே அவர்களுடைய கைகளில் தான், ஆத்மாவினில் தான் இருக்கு. although subjecting oneself to the conditions of the one can be beyond those conditions. அவன் நினைத்தால் கண்டிப்பாக செல்ல முடியும், நிர்குணத்திற்கும் செல்ல முடியும். the cause of soul suffering, இந்த ஆத்மா வந்து அதாவது கஷ்டப்படுறதுக்கான காரணம் என்ன? forgetfulness. நம்ம எது வரைக்குமே பகவானை அவருடைய அதாவது இறைவனுடைய நினைவு இல்லாமல், மேலும் அவரால் தான் இந்த பிரபஞ்சத்தில் நாம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர் கொடுத்துட்டு அவர் படைத்த இந்த இயற்கையை தான் நம்ம உபயோகப்படுத்தி இந்த இந்த லோகத்துல வந்து சர்வைவல் இல்லையா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோன்ற அந்த உணர்வே இல்லாமல் தான் அனைத்து செயல்களிலுமே செய்கின்றோம் என்று நினைக்கக்கூடிய அந்த தன்மை வரும் பொழுது இறைவனை மறக்கக்கூடிய அந்த சக்தி வந்து பகவான் வந்து இயக்கி விடுகின்றார். ஒன்று எல்லாம் இறைவனால் வந்து படைக்கப்படுகின்றது என்ற ஞானம் இருப்பவர்கள் வந்து இறை அருளை பெறுவதற்கான மார்க்கத்தை அபிவிருத்தி செய்து கொள்கிறார்கள். எப்பொழுது வரைக்கும் நான் தான் அனைத்து செய்கின்றேன் சோ அப்படின்னு நினைக்கிறாங்களோ, கடவுள் வந்து சில பேருக்கு வந்து தகாம கர்மம் கூட இருக்கலாம், சில பேருக்கு நிஷ்காம கர்மம், சில பேர் கர்மகாண்டா, சில பேர் கர்மகாண்டாக்கும் கீழே செயல்படுவார்கள் இல்லையா? சோ அவரவர்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து அவரவர்களுடைய புரிதல் இருக்கும். சோ வெரி லோயர் அறியாமையில் இருப்பவர்கள் என்ன நினைப்பாங்க? கண்டிப்பா பகவான் ஒருத்தர் இருக்கார், கடவுள் ஒருத்தர் இருக்கார்ன்ற உணர்வு அவர்களுக்கு இருக்காது. சோ ஃபர்கெட்ஃபுல் ஆஃப் இஸ் சுப்பீரியர் நேச்சர். இந்த ஆத்மா பகவானுக்கு ஒத்த இயல்பை கொண்டது இல்லையா? நித்திய தன்மையில் ஆன்மாவும் அதாவது சூப்பர் சோல் அதாவது பரமாத்மாவும் ஆத்மாவும் இயல்பால் ஒன்று அப்படிங்கிற அந்த உணர்வே தெரியாமல்லாம் அவரிடமிருந்து வந்த பின்ன பகுதிகள் என்ற அந்த இயல்பையே வந்து மறந்து விடுகிறவர்கள் வந்து ஐடென்டிஃபைங் வித் மெட்டீரியல் நேச்சர். சோ அதாவது இந்த செயல்பாடுகள் எல்லாமே பாடிலி நேச்சர்ல தான் இல்லையா? பௌதிகத்தின் தரப்பிலே அவர்களுடைய உணர்தலை அவர்கள் எடுத்து செல்லும் பொழுது கண்டிப்பாக ஆத்மா வந்து சங்கடங்களுக்கு உட்படும் பொழுது கண்டிப்பாக கஷ்டப்படும், சிரமப்படும். அதற்கு சொல்யூஷன் என்னன்னாக்கா has to revival, அதாவது நம்ம வந்து ரினியூ பண்ணிக்கணும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் லைசன்ஸ் ரினியூ பண்றோம், அதே மாதிரி வந்து ஏதாவது ஒண்ணு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போனாவோட பாஸ்போர்ட் அந்த எக்ஸ்பைரி டேட் ஆன பிறகு நம்ம அதை ரினியூ பண்றோம். எப்படி நம்முடைய மறதி என்பது நமக்கு வந்து பகவானோட இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து எக்ஸ்பைரி டேட்டுக்கு மாத்தி இருக்குமோ அதை வந்து ஒரு அப்ளிகேஷன் பக்தி எனக்கூடிய அந்த அப்ளிகேஷன் போட்டு கண்டிப்பா அதை வந்து நாம ரினியூ பண்ணிக்கணும். சோ அந்த சம்பந்தத்தை நாம வந்து ரினியூ பண்ணும் பொழுது நாம யாரு, பகவான் யாரு,
நமக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம், இப்படி எல்லாவற்றையுமே வந்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த நிலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கின்றது. ஸோ ஒன் ஷுட் நோ ஒன்ஸ் ரியல் பொசிஷன் பை கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லையா. ரிவைவல், அதாவது திரும்பி பார்க்கணும் நம்முடைய நிலை என்ன, நமக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, நம்முடைய உண்மையான நிலை என்ன அப்படிங்கறத வந்து உணர ஆரம்பிக்கணும். அப்போ நம்முடைய உண்மையான நிலையை உணரும் பொழுது நாம இந்த பிரபஞ்சத்தில் எதையுமே செய்யப்பட முடியாது இல்லையா. கர்மண்யே வாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கர்ம ததாஷ்னதா இல்லையா. செயல்களுடைய பலன்களுக்கு விழையக்கூடாது நம்ம. சோ அதனால நாமளே செய்கின்றோம் என்று நம்ம ஒரு செயல் நம்ம தான் செய்கின்றோம் நினைக்கவே கூடாது இல்லையா. 2.47 ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். ஒரு வாட்டி ரிசைட் பண்ணலாம், எனக்கு ஃபுல்லா ஞாபகம் வரல எனக்கு அது. ஸோ 2.47 ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். எனக்கு பகவத்கீதையிலே பிடிச்ச ஸ்லோகம் இதுதான். சோ அதாவது கர்மன் ஏவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சனா மா கர்ம ஃபலே ஹேதுர் பூர் மாதே சங்கோஸ்த்வ கர்மணி. அதாவது யூ ஹாவ் ரைட் டு பர்ஃபார்ம் யுவர் பிரிஸ்கிரைப் டியூட்டி. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதற்கு மட்டுமே நமக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் கர்மங்களுடைய பலன்களை நாம யூ ஆர் நாட் என்டைட்டில்டு டு தி ஃப்ரூட்ஸ் ஆஃப் தி ஆக்ஷன். கர்மத்தினுடைய பலன்களை நீ வந்து உனக்கு வந்து சம்பந்தமே கிடையாது, அதை நீ எதிர்பார்க்கவும் கூடாது. அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தோடு நம்முடைய செயல்களை நாம அமைத்து கொள்ள வேண்டும். மேலும் வந்து நெவர் கன்சிடர் யுவர் செல்ஃப், அதாவது நீதான் வந்து அனைத்திற்கும் காரணம் இந்த செயல்களுடைய விளைவுகளுக்கு அப்படின்னு நினைக்க கூடாது. எஸ் நான் ஒரு செயலை செய்துட்டு எஸ் நான் வந்து ரொம்ப கிரேட் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய அகங்காரத்தை நான் வந்து காட்டினேன் என்றால் அது தவறு இல்லையா. உள்ளுக்குள்ள இருந்து பகவானுடைய பர்மிஷனால் தான் நாம செயல்படுகின்றோம் என்பதை நாம ஃபர்ஸ்ட் உணரணும். செயலாற்ற வேண்டும் என்று நம்ம மனசு நினைச்சா கூட, அதாவது இந்த ஆன்மா வந்து செயல்படுத்தினால் கூட அதற்கான உத்தரவு உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வந்தால் ஒழிய நம்மளால அந்த காரியத்தில் வந்து முன்னேறி செல்ல முடியாது. ஆனால் நெவர் கன்சிடர் யுவர் செல்ஃப் த காஸ் ஆஃப் த ரிசல்ட்ஸ் இல்லையா. இந்த செயல்களுடைய பலன்கள் எல்லாமே என்னாலதான் வந்தது, நற்பலன்களா இருந்தா நான் தான்ப்பா செஞ்சேன், நான் தான் அவங்களுக்கு வந்து வாழ்க்கைக்கே இது ஹெல்ப் பண்ணப்பா, நான் இல்லைன்னா இன்னைக்கு அவங்க கிடையாது இல்லையா. இப்படி எல்லாம் நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில பேசினவங்க உண்டு இல்லையா. சோ அந்த மாதிரியான செயல், அந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து தவறு. பகவான் நினைக்கணும் நாம அவங்களுக்கு ஒரு கருவியாக இருந்துதான் அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியிருப்போம். சோ நம்மளுடைய அதாவது நம்மளுடைய செயல்பாடு என்பது நாம அந்த காரியத்தை செயலாற்ற வேண்டும் என்று நம்ம கர்மத்துல இருந்திருக்கு, அதனால நாம் அதை செயல்படுத்தினோம். அது தவிர வேற எதுவுமே கிடையாது இந்த இடத்துல. அதனால நெவர் பி அட்டாச்ட் டு நாட் டூயிங் யுவர் டியூட்டி. அதனால நான் பண்றது இல்ல, ஆத்மா தானே பண்ணுதுன்னு சொல்லி நான் உட்காந்து பிசிக்கலி உட்கார்ந்து இருக்க கூடாது இல்லையா. அதாவது செயலற்ற தன்மையும் நாம் விரும்பக்கூடாது. செயலற்ற தன்மையில் சென்றால் இந்த உடலை கூட நம்மளால பாதுகாக்க முடியாது. நம்முடைய கடமைகளை நாம் செய்துட்டே இருக்கணும். எப்படி என்றால் பகவானுடைய அவருடைய அதாவது விருப்பப்படி நாம செயலாற்றுகின்றோம் அப்படிங்கிற அந்த உணர்வோடு நாம வந்து செயல்படுத்தணும். ஒரு காரியம் எஸ் பகவான் இது எனக்கு கொடுத்திருக்காரு அதனால செய்யறேன் அவ்வளவுதான். ஸ்கிரிப்சுவல் ரெஃபரன்ஸ் இதுக்கு வந்து ஸ்வேதேஸ்வர உபநிஷத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. when the living entity identifies with the Lord within himself, he becomes just as free as Lord even while in the body. யார் ஒருவர் வந்து அதாவது இந்த உயிர்வாழி வந்து தனக்குள்ளேயே பகவான் இருக்கார், இருந்து நான் தன்னை வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார், என்னை அதாவது செயலாற்ற அந்த நிலையில் வந்து எடுத்து செல்பவர் பகவான் தான், உண்மையிலே நான் எதுவும் செயல்படுத்துவது கிடையாது, இந்த வழி அவர்தான் கொடுத்த மார்க்கம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதே அவர்கள் விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக வாழ்வார்கள். Thus, therefore, a Krishna conscious person is free from both the outer and inner activities of the material body. Outer activities என்ன, பிசிக்கலா நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்கள், கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது இல்லையா, வாயால பேசுறது, சாப்பிடுறது, மேலும் கைகளால் கால்களால் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே வெளியில செய்யக்கூடிய செயல்பாடுகள். ஆனா உள்ளுக்குள்ள செயல்படக்கூடிய செயல்பாடுகள் எது, அறிவு, மனது. அதற்கேற்றவாறு இந்த புலன்கள் வெளியில வந்து செயல்பட்டு அது வெளியில சில பேர் வந்து வெளியில காட்டாம கூட வந்து இருப்பாங்க, மனசுலயே வச்சுட்டு அதன் மேலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களோட தாட் ப்ராசஸ் எடுத்துட்டே போயிட்டு அதாவது ரிவெஞ்சஸ் டைப்பா ஆகிறவங்களும் உண்டு இல்லையா. அது இன்னர் ஆக்டிவிட்டிஸ் ஆக்சுவலி. ஸோ இன்னர் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த பாடி வந்து மனசு மற்றும் அறிவு, இது ரெண்டு தான் நமக்கு வந்து உள்ளுக்குள்ள செயல்படக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியில இருக்கிறது எல்லாமே கை, கால், கண் எல்லாம் இந்த அதாவது ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், இதெல்லாமே வந்து புலன்களின் செயல்கள் எல்லாமே வந்து நம்மள வெளிப்புறமா செயல்பட வச்சிரும். ஆனா மனது மற்றும் புத்தி வந்து உள்ளுக்குள்ள சைலண்டா ஷட்டில் இல்லையா,
சூக்ஷ்மமாக அது இயங்கிக் கொண்டிருக்கும். சோ உள்ளேயும் வெளியிலுமே வந்து அதை செயல்பட வேண்டியது எல்லாமே இந்த நாம எதுவும் செய்யறது கிடையாது. அந்த ஆத்மாவு வந்து என்ன நினைக்கிறதோ அதுக்கேற்றவாறு இதெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை உணர முடியும். சோ இது எல்லாமே வந்து ஸ்கிரிப்டல் ரெஃபரன்ஸ் ஸ்வேதேஸ்வர உபதேசத்துல சொல்லப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது இங்க. சோ நெக்ஸ்ட் வந்து 5.14 ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, எஸ்டாப்ளிஷிங் த ரோல் ஆஃப் மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல். இந்த இயற்கையினுடைய 3 குணங்களை பற்றி சொல்கின்றது. உண்மையிலே வந்து இந்த 3 குணங்கள் தான் நம்மள செயல்பட வைக்கின்றது. ஒரே செயலை ஒருத்தர் நம்மள ரொம்பவுமே திட்டுறார் இல்லையா, நம்மளோட தவறு கொஞ்சமா தான் இருக்கும். ஆனா அவர் அந்த பக்கத்துல இருந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாரு. ஆனா நம்ம அதை எவ்வாறு எடுத்துக்கொள்கின்றோம் என்பது நம்மளுடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறுதான். அவர் யார் என்ன திட்டுறது அப்படின்னு ரஜோகுணத்துல வந்து நீ திட்டுறியா நானும் பதிலுக்கு திட்டுறேன்னு நம்ம திட்ட ஆரம்பிச்சோம்னாக்கா அந்த சுச்சுவேஷனையே வந்து நம்ம ஸ்பாயில் பண்ணி நமக்கு ஒரு பெரிய இழப்பு கூட நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம் இல்லையா. அதே வந்து சத்துவ குணத்துல இருந்தா அவர் ஏதோ நம்மள தப்பா புரிஞ்சின்றார் போல இருக்கு. சோ நம்ம பின்னாடி எப்பன்னா பேசும்போது அவருக்கு வந்து அதனுடைய இது வந்து சொல்லி நம்ம வந்து மனசை வந்து சமாதானப்படுத்தலாம். இப்ப அவர் கத்துனாலும் பரவாயில்ல, ஏற்றுக்கொள்ளக்கூடிய இக்னோர் இல்லையா, அந்த மனப்பக்குவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். யாரு? சத்துவ குணத்துல. அறியாமையில் இருப்பவங்களுக்கு நீங்க எது திட்டுறீங்கன்றதே அவங்களுக்கு புரியாது. சரியா? பைத்தியக்காரத்தனமான செயல்களில் அவர்களுடைய செயல்பாடுகள் அமையும். சோ அதனால்தான் நமக்கு இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள் தான் நம்மளை வந்து செயல்படுத்துகின்றது. உண்மையிலே வந்து அதாவது ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறது ஆத்மாவா இருந்தாலும் இந்த குணங்கள் வந்து நம்மள செயல்படும்படி செய்து விடுகின்றது. சோ ஒன் இன் நாலேஜ், அதாவது யார் ஒருவர் ஞானத்தில் வந்து perceives the material nature as the cause of worldly actions. இதுதான் அற்புதமான வரி இது ஆக்சுவலி இல்லையா. இந்த உலகத்திலேயே நாம செயல்படக்கூடிய செயல்கள் அனைத்திற்குமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள் தான். யார் ஒருவர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையை செல்கின்றார்களோ அவர்களே விடுதலை அடைந்த ஆத்மா. அப்ப அந்த இடத்துல அவங்களுக்கு குளிர், வெப்பம், நன்மை, தீமை இல்லையா, நண்பன், விரோதி எல்லாம் ஒரு புறதான். அவங்க எது ஈக்வானிமிட்டி, அதாவது அனைத்திலுமே சமநோக்கு காணக்கூடிய அந்த பக்குவத்தை அவர்கள் அடைந்திருப்பார்கள். ஓகே. த லிவிங் என்டிட்டி வந்து ஆத்மா வந்து சுப்பீரியர் எனர்ஜி. ஏன்னா அது வந்து பகவானுடைய அந்தரங்க சக்தியிலிருந்து வந்தது இல்லையா. சோ இந்த உடலை வந்து இது வந்து இன்ஃபீரியர். இந்த உடல் வந்து 24 பண்புகளால், பௌதிக பண்புகளால் ஆனது. அதனால கீழ் இயல்பால் ஆனது, கீழ் ஆற்றலால் ஆனது, லோயர் இன்ஃபீரியர் எனர்ஜியால் ஆனது, பௌதிக எக்ஸ்டர்னல் அதாவது பகிரங்க சக்தியால் ஆனது. வெவ்வேறு பெயர்கள் ஆக்சுவலி இதுக்கு இல்லையா. இன்ஃபீரியர் எனர்ஜி, அதாவது எக்ஸ்டர்னல் பொட்டன்சி எல்லாம் ஒண்ணுதான். ஓகே. So ignorance is the cause of suffering. எதற்கு நாம எல்லாருமே இந்த பிரபஞ்சத்துல வந்து கஷ்டப்படுறோம்? நித்திய பத்தர்களாக தான் நாம பிறந்தோம். எது வரைக்கும் நாம பத்தர்களாக இருக்கின்றோமோ அது வரைக்கும் நம்ம சிரமப்பட்டிருந்தா இருப்போம். எப்ப நாம வந்து ஞானத்தை பற்றி நாம யார் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நம்ம செயல்பட ஆரம்பிக்கின்றோமோ அப்ப நமக்கு வந்து சங்கடங்கள் இருந்தாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்கம், மேலும் அதை வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போயிட்டு நம்முடைய குணாதிசயத்தை பக்குவத்துக்கு எடுத்துட்டு வரும்பொழுது அதற்கேற்றவாறு அதை நம்ம வந்து வெளிப்படுத்துவோம், செயல்படுத்துவோம். சோ அறியாமை என்பதுதான் வந்து அனைத்து சங்கடங்களுக்கும் மூல காரணம். இந்த கட்டுண்ட ஆத்மா வந்து இங்க சிரமப்படுறதுக்கு. சோ ஐடென்டிஃபைங் ஒன் செல்ஃப், அது எதனாலனாக்கா அறியாமல் இருப்பவர்கள் வந்து ஆத்மாவை பற்றி ஞானம் இருக்காது. அவர்கள் எல்லாமே பாடிலி ஐடென்டிபிகேஷன் தான் இல்லையா. உடலால் மட்டுமே அவர்களுடைய ஐடென்டிபிகேஷன், ஆத்மா ஒன்று இருக்கின்றது என்ற ஞானமும் அவர்களுக்கு தெரியாது. உண்மையிலே இந்த உடல் தான் ஏங்கி கொண்டிருக்கின்றது, எல்லாம் என்னுடையது, இங்க இருக்கிறது எல்லாம் என்னுடையது, பௌதிகத்தே வந்து நிரந்தரமான ஒரு நிலையில அவர்களுடைய கண்ணோட்டத்தை வந்து எடுத்துட்டு வருவாங்க. சோ கண்டிஷன்டு சோல் சஃபர்ஸ் டியூ டு த இக்னரன்ஸ் இல்லையா. அறியாமையில் தான் நம்ம எப்பவுமே சிரமப்படுவோம். ஆனால் இதனுடைய சொல்யூஷன் கிடைச்சா, ஆத்மாவை பற்றிய உணர்வு வந்த பிறகு ஒவ்வொரு செயலுக்குமே வந்து சங்கடத்திற்கும் எவ்வாறு சென்றால் நாம வந்து அதை வந்து நல்முறையில் வந்து அதாவது முடிக்கிறதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும் இல்லையா. சங்கடமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதுல இருந்து நம்ம வெளிவரத்துக்கான மார்க்கம் என்னவோ அதற்கு நம்ம வந்து பிரயத்தனப்படுவோம். லிவிங் என்டிட்டி இஸ் நாட் த மாஸ்டர். அதாவது இந்த உயிர்வாழி வந்து எப்பொழுதுமே வந்து யாரையுமே கட்டுப்படுத்த முடியாது. ஈ கேனாட் பிகம் த ரூலர் ஆல்சோ இல்லையா. மாஸ்டர் மீன்ஸ் அதாவது அடுத்தவர்களை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்துறோம் இல்லையா, அதுதான் மாஸ்டர் ரோல். சோ பகவான் இஸ் த சுப்ரீம் மாஸ்டர் இல்லையா. நம்ம எல்லாருமே அவர் தன்னுடைய கட்டுக்குள்ளதான் வச்சிருக்கார். So soul is neither the proprietor nor the controller of actions and reactions of the body இல்லையா. soul வந்து is not the proprietor.
இந்த நம்ம ஒன்லி இந்த சோல் என்ன பண்ணும், நினைவு மட்டும்தான் செய்யும், ஒன்லி தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு வரும். ஆனா இது எல்லாமே தானா வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். சோல் எதுவுமே கட்டுப்படுத்தவே முடியாது. அது செய்யக்கூடிய ஒரே தவறு ஒன்றின் மீது பற்றை வளர்த்தல், ஏதாவது ஆசை கொள்ளுதல், அது ஒண்ணுதான் அது செய்யும். ஆனா இந்த மனசு என்ன பண்ணும், அதன் மீது வந்து பற்றுதலை வந்து வளர்த்து விடும். அதற்கேற்றவாறு நம்முடைய குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு அது செயல்படவும் வச்சிடும். சோ அதனால இஸ் நாட் த ப்ரொபரேட்டர், உரிமையாளரும் கிடையாது, மேலும் கட்டுப்பாட்டாளரும் கிடையாது. இந்த செயல்களை வந்து கட்டுப்படுத்தவும் ஆத்மாவால முடியாது. நீங்க அதனாலதான் நீங்க அந்த குதிரை பொம்மை, அதாவது 5 குதிரை மற்றும் பின்னாடி ஆன்மா உட்கார்ந்துருக்கும், அப்புறம் மனசு இன்டெலிஜென்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது தெரியும் இல்லையா. இந்த கடிவாளமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசு. ஆனா அந்த கடிவாளம் எதனால் இயங்குகின்றது, அறிவினால் இயங்குகின்றது. சோ இந்த அறிவு, மனது மற்றும் புலன்கள், இதுதான் வந்து காரணம் வந்து, அதாவது இது மூன்றும் வந்து கலந்ததுதான் ஒரு செயல்பாடினுடைய இதுவே. அதனால் வரக்கூடிய விளைவுகளும் வந்து இந்த உடலால் நாம செய்கின்றோம். ஆனா ஆன்மா வந்து எதுவுமே செய்யறதில்ல, சிம்பிளா ஒரு பிரயாணி மாதிரி இந்த உடல்ல வந்து அவன் பிரயாணம் மேற்கொண்டிருக்கின்றான். He simply being tossed in the waves of material ocean in the struggle of existence. யார் அவனை வந்து இதை வந்து அடையணும்னு நினைக்க சொல்றது? அவன் செய்யக்கூடிய தவறு அது ஒன்றுதான். ஆன்மா வந்து எதன் மீது பற்றுதலை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை அவன்தான் நிர்ணயிக்க வேண்டும். ஆனால் அவனுக்கு அதற்கேற்ற குணாதிசயம் வந்து இருக்க வேண்டும். நித்தியமான ஒரு செயல் வந்து இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது இல்லையா. சோ நித்தியமான இந்த ஆத்மா வந்து எங்கே இருக்க வேண்டும், அந்த நித்திய உலகத்தில் இருக்க வேண்டும். அதற்கு அவனுடைய கடமைகள் என்ன என்பதை அவன் கண்டிப்பாக புரட்டி பார்க்க வேண்டும் இல்லையா. அந்த நிர்குணத்தன்மையை அடையும் பொழுது மட்டும்தான் அவன் விடுதலை அடைய முடியும். இல்லை என்றால் சத்துவமாக இருந்தாலும் அவன் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் அவன் பிறப்பி எடுப்பான். மீண்டும் இங்க வந்து தத்தளிச்சுட்டுதான் இருக்கணும் நம்ம இந்த சம்சார சாகரத்துல. பெஸ்ட் சொல்யூஷன் டு சேவ் த லிவிங் என்டிட்டி ஃப்ரம் த டர்மாயில். அதாவது ஒரு கடினமான சூழ்நிலையில இருந்து இந்த உயிர் வாழி இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய நம்ம எல்லாருமே அந்த டர்மாயில தான் இருக்கும் இல்லையா. அப்பப்ப நமக்கு வந்து இந்த உலகத்திலே நம்ம டர்மாயில தான் இருக்கும், சங்கடத்துலதான் இருக்கும். ஆனா இதெல்லாம் சங்கடமாவே தெரியறது கிடையாது. ஆனா பெரிய சங்கடங்கள் அங்கங்க நிகழும் போது ஐயோ இப்படி நடந்துச்சேன்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனா உண்மையிலே நாம கூட அதை விட கொஞ்சம், அதாவது ஏத்துக்கொள்ளக்கூடிய அந்த சங்கடத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கோன்ற உண்மையே நம்ம உணராம தான் நம்ம செயல்பட்டு இருப்போம் இல்லையா. அதனால இந்த சம்சார சாகரத்துல இருந்து நம்ம வெளியேறணும்னாக்கா ஒன்லி பை த கிருஷ்ண உணர்வில், அதாவது கடவுள் உணர்வில் நாம் செயலாற்றும் பொழுது மட்டும்தான் நம்மளால வெளியேற முடியும். சோ லார்ட் ஆஸ் த அல்டிமேட் பெர்ஃபார்மர் அந்த காஸ் இல்லையா. அதாவது உண்மையிலே வந்து அனைத்து காரணங்களுக்கும் காரணம் யார், எல்லாம் வல்ல இறைவன். சோ அனைத்துமே, அதாவது ஹீ இஸ் த அப்ரூவர், நம்மள செயல்பட வைப்பரும் அவர் தான் இல்லையா. அப்ரூவல் கொடுத்துடுறாரு, அதுக்கப்புறம் இந்த புலன், மனசு, அறிவு எல்லாமே வந்து செயல்பட ஆரம்பிச்சிருது. ஒன் இன் நாலேஜ் சீஸ் மெட்டீரியல் நேச்சர் as being under the Lord's control இல்லையா. ஞானத்தில் இருப்பவர்களுக்கு வந்து இது நன்னா புரிய ஆரம்பிக்கும். உண்மையிலே நாம் எதுவும் இங்க செயல்படுறது கிடையாது. இந்த புலன்கள், மனசு, அறிவு செயல்படுகின்றது இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால். அந்த 3 குணங்களையும் கட்டுப்படுத்துபவர் வந்து இந்த இயற்கையே கட்டுப்படுத்துபவர் அவர்தான், எல்லாம் வல்ல இறைவன் அவர்தான், பரம உரிமையாளர், எல்லாரையுமே ரட்சிப்பவரும் அவர்தான் என்ற அந்த உண்மை வந்து தான் யார், தான் ஒரு ஆத்மா என்று உணரக்கூடிய ஒரு உயிர் வாழியால் இது புரிந்து கொள்ள முடியும். Then thus the Lord as the ultimate performer and the cause of all actions இல்லையா. எல்லா செயல்பாடுகளுக்கும் மூல காரணமாக இருப்பவர் யார் என்றால் அந்த பரம்பொருள் தான். ஏனென்றால் நமக்கு அப்ரூவல் அவர் தான் உள்ளுக்குள்ள இருந்து கொடுக்கிறாரு. அதாவது ஆன்மா நினைச்சா கூட புத்தியை உபயோகப்படுத்தி எஸ் நீ போய் உன்னுடைய குணத்துக்கு ஏற்றவாறு நீ செயல்படு, உனக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கேன் அப்படிங்கறது வந்து சொல்றது யாரு, எல்லாம் வல்ல இறைவன். அதாவது விபு என்றால் ஆம்னிசியன்ட், ஆம்னிசியன்னாக்கா சர்வ வல்லமை, அனைத்து இதிலுமே அவர் வந்து இஸ் த பொட்டன்ட், இஸ் த ஆற்றல், எல்லாவற்றிலுமே எல்லையற்ற ஆற்றலை கொண்டவர் இல்லையா. அவரோட நம்ம யாருமே கம்பேர் பண்ண முடியாது. ஆம்னிசியன் மீன்ஸ் அனைத்து விதத்திலுமே, எல்லா விதத்திலுமே அவர் வந்து ஆற்றலை பெற்றவர். ஆனா நாம வந்து உயிர் வாழி வந்து அணு ஆத்மா, அதாவது ஒரு அணு சைஸ்ல இருக்கக்கூடிய அட்டமிக் சைஸ் இல்லையா. சின்ஸ் மெட்டீரியல் நேச்சர் ஒர்க்ஸ் அண்டர் த சூப்பர், யாருடைய சூப்பர்வேஷன் கீழே வந்து இந்த பௌதீக இயற்கை செயல்படுகின்றது, எல்லாம் வல்ல இறைவன் அவருடைய ஆளுமை கீழே தான் இது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சோ அப்ப அவருடைய ஆளுமை கீழே இயங்கும் பொழுது அவர்தான் அதை வந்து அதாவது இயக்கிக் கொண்டிருக்கின்றார். சோ அப்ப இஸ் த சுப்ரீம் பர்ஃபார்மர் இல்லையா. அனைத்து காரணங்களுக்கும், அனைத்து செயல்பாடுகள், ஒரு உயிர் வாழியும் செய்யக்கூடிய செயல்களுக்கும் காரணங்கள் அனைத்துமே அவரிடமிருந்துதான் வருகின்றது என்பதை நாம
புரிந்து கொள்ள வேண்டும். சோ இஸ் லார்ட் ரெஸ்பான்சிபிள்? அப்ப கடவுள் தான் வந்து ரெஸ்பான்சிபிளா நம்முடைய செய்யக்கூடிய நன்மை தீமைக்கு எல்லாமே? கிடையாது. ஏனென்றால் அவர் வெறுமனே அப்ரூவல் தான் பண்றார் இல்லையா? மேலும் நாம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துக்குமே விட்னஸ் அவர் தான், சாட்சி பறவையா உட்கார்ந்திருக்கார் உள்ளுக்குள்ளேயே. சோ இந்த உயிர் வாழி எனக்கூடிய பறவை என்னென்ன செய்கின்றது? இந்த மரம் என்னும் இந்த உடல் என்னும் மரத்துல வந்து 2 பறவைகள் உண்டு ஹிருதயத்துல. அதாவது அதுல வந்து ஒண்ணு வந்து இந்த ஜீவாத்மா, இன்னொன்னு பரமாத்மா. சோ இந்த மரத்துல இருக்கக்கூடிய பழங்கள் இந்த ஜீவாத்மா என்னென்ன நினைக்கிறதோ இல்லையா, அது நினைக்கிறது எல்லாமே அது செயல்படுத்தும் பொழுது சிலது வந்து நன்மையில கொடுக்கும், சிலது வந்து சங்கடத்துல கொடுக்கும், சிலது வந்து துக்கமாகிவிடும். சோ அந்தந்த கனிகளை வந்து நாம தான் வந்து சுவைத்து அதனுடைய அந்த சுவையை நாம வந்து மென்னு முழுங்குறோம். அதை வந்து அவாய்ட் பண்ணவே முடியாது. ஒரு வாட்டி கடிச்சு வாய்க்குள்ள போன பிறகு அதை வந்து நாம முழுங்கித்தான் ஆக வேண்டும். அது சுவை இருந்தாலும் சரி, சுவை இல்லாவிட்டாலும் சரி, நாம் அதை தவிர்க்க முடியாது. அந்த அப்ரூவல் யார், முழுங்கறதுக்கான அப்ரூவல் யார்கிட்ட இருந்து வருது? நம்ம அதாவது சாட்சி பறவையா உட்கார்ந்து இருக்கக்கூடிய பரமாத்மா கிட்ட இருந்து தான் வருது. இட் இஸ் த சோல் ஹூ இனிஷியேட்ஸ் த டிசையர். அழகான வார்த்தை இங்கே கொடுத்திருக்காங்க. இந்த ஆத்மா தான் வந்து எஸ் இட் ப்ரொவோக்ஸ். இதை நீ ஆசைப்படு அப்படின்னு மனசுல இருந்து ஆத்மா தான் சொல்லுது. அது ஒண்ணுதான் அது செய்யற தப்பு. ஆனா மொத்தத்தையுமே வந்து இந்த புத்தி மற்றும் மனசு, இந்த புலன்கள் செயல்பட வச்சிரும். So therefore living entities response for all the good and bad reaction. அதனால்தான் நம்ம நற்கர்மங்கள் மற்றும் துர்க்கர்மங்களுக்கு நம்ம வந்து கட்டுப்பட்டு விடுகின்றோம் இல்லையா? சோ நம்ம எந்த சுபாவத்தை சத்வத்துல இருந்தா நம்ம நற்கர்மங்களே செய்வோம். அதே ரஜோ அண்ட் தாம்சிக்ல இருந்தா துர்க்கர்மங்கள் செய்வதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இல்லையா? The Lord is neutral to everyone. எல்லாருக்குமே அவர் சமமானவர். சோ அதாவது பக்தர்களுக்கு கருணை ஜாஸ்தி புழிவார், ஆனா பாரபட்சம் பார்க்க மாட்டார். பக்தர்களுக்கு எஸ் அவர்கள் எவ்வாறு பக்தியை செலுத்தினார்களோ அதற்கேற்றவாறு பகவான் அவர்களுக்கு பலன்கள் கொடுத்துவார். ஆனா பக்தர் அற்றவர்களை வந்து அவர் எதுவும் தண்டிக்கிறது எல்லாம் கிடையாது. ஆனா எல்லோரையும் ஒருபோல காணக்கூடிய அந்த பக்குவ நிலை, எல்லாருக்கும் என்ன கொடுக்கணுமோ இந்த இயற்கையில வந்து வளங்கள் எல்லாம் எல்லாருக்கும் காமனை தான் கொடுத்திருக்காரு. எல்லாருமே வந்து அதை உபயோகப்படுத்திக்கலாம். இவருக்கென்று கிடையாது இல்லையா? சோ அவர் மழை பெஞ்சா நமக்கு என்ன தனித்தனியா வருதா? மழை தண்ணி எல்லாமே ஒரே எல்லாம் அடிச்சுட்டு போகிறதா இல்லையா? சோ காமனா நதிநீர் என்பது எல்லாருக்குமே உபயோகப்படுவது ஒன்றான். அந்த மாதிரி வந்து இட் இஸ் அ காமன் திங். பகவான் இருந்து வரக்கூடிய அனைத்துமே செல்வங்கள் அனைத்துமே பொதுவாக எல்லோராலுமே உபயோகப்படுத்துவதற்காக தான் பகவான் படைத்தார். ஆனால் நாம சுயநலம் கொண்டு நாம் என்ன பண்றோம்? அடுத்தவர்களுடைய இதையும் நாம அபகரித்து விடுகின்றோம் இல்லையா? ஒன் ஹூ டிசைர்ஸ் கிருஷ்ணா. ஆனால் யார் ஒருவர் பகவானை வந்து தேவையா, எல்லாம் இந்த பௌதிக தேவையா இல்லை வந்து பகவான் தேவையானாக்கா எந்த சாய்ஸ் எடுத்துக்கிறாங்களோ அதற்கேற்றவாறுடைய பலன்களும் கிடைக்கின்றது. எஸ் எனக்கு பகவானே போதும்னு நினைக்கிறவங்க வந்து அவங்களுக்கு வந்து பகவான் ஏன்னா தன்னை நம்பி வந்தவர்களை அவர் ரட்சணை செய்கின்றார். அண்ட் என்கரேஜஸ் ஒன் டு டிசைர் இன் சச் அ வே. அதே மாதிரிய வந்து பகவானையே அவரே தேவை என்று நினைக்கக்கூடிய அந்த புத்தியையும் வந்து அவர் வந்து அனுகிரகிக்கின்றார். சோ தட் அவன் இறுதியில வந்து பகவானிடத்தில் சேர்ந்து நித்தியமாக சந்தோஷத்தை அவன் அனுபவிக்க முடியும். சோ கம்பேரிசன் இப்போ ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும், சோல் அண்ட் சூப்பர் சோல் ரெண்டுமே நித்தியத்தன்மை. எட்டர்னல் என்றால் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனா ஆத்மா வந்து இந்த உடல் வந்து பௌதிகத்தால் ஆனது இல்லையா? அதனால வந்து நம்ம இந்த பௌதிகத்த பண்புகளானது இங்கிருந்து நாம் வாழக்கூடிய என்விரான்மெண்ட்டும் வந்து பௌதிகம் தான், மாயை தான், மகா மாயையால் கட்டுப்படுத்துவது இல்லையா? அதனால என்ன செய்யறோம்? நம்முடைய புத்தியை வந்து அதாவது பௌதிகத்தின் தரப்பில் ஈர்க்கப்படும் பொழுது அத்தகைய செயலில் ஈடுபட்டு நாம் வந்து சிரமங்களை வந்து அனுபவிக்கின்றோம். இல்லை என்றால் பேர் ஆனந்தத்தையும் வந்து இந்த ஆத்மா வந்து அனுபவிக்கும். ஆனால் பகவான் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், நிர்குணவாதி இல்லையா? above all 3 modes. அவர்தான் இந்த 3 குணங்களையுமே படைத்தார். ஆனால் அவர் இந்த 3 குணங்களுக்கு கட்டுப்பட்டவர் கிடையாது. எவ்வாறு அரசன் வந்து சட்ட திட்டங்களை அவன் ஏற்றினாலும் அந்த சட்ட திட்டங்களுக்கு அவன் வந்து கட்டுப்பாடற்றவனோ அதே போலதான் வந்து அதாவது பகவானும் அவர் ஏற்றிய இந்த சிருஷ்டியினுடைய 3 குணங்கள் எல்லாமே அவருடைய ஆளுமைக்கிலதான் வந்து இயங்குகின்றது. ஆனால் அவர் அதற்கு சம்பந்தப்பட்டவர் அல்ல. இஸ் அன் அலூஃப் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். காக்னிசன்ட் ஆஃப் திஸ் பாடி, இந்த உடலை மட்டுமே அறிபவன் தான் ஆத்மா இல்லையா? ஆனால் பகவான் எல்லாருடைய உடல்களையும் அதாவது இந்த உடலில் இருக்கக்கூடிய ஜீவாத்மா எல்லா ஜீவாத்மாக்களை பற்றியுமே பகவானுக்கு தெரியும். நமக்கு இருக்கக்கூடியது என்ன? மைன்யூட் இண்டிபெண்டன்ஸ், சிறிய சுதந்திரம் தான் இருக்கு. அதாவது நம்ம ஒரு ஆசைப்படுவதற்கான சிறு சுதந்திரம் இருக்கு. அண்ட் அதனுடைய அப்ரூவல் எல்லாமே வந்து பகவான் இல்லையா?
and depend upon the super soul to fulfill desires. நம்ம வந்து பகவானுடைய அருளுக்காக தான் காத்துட்டு இருக்கணும். நம்முடைய ஆசையை வந்து நிறைவேற்றி கொள்ளணும்னாக்கா எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணை இருந்தா மட்டும்தான் நம்ம அதை வந்து நிறைவேற்ற முடியும். பகவான் இஸ் டோட்டலி, அதாவது இண்டிபெண்டன்ட், இஸ் அன் அலூஃப் இல்லையா? அது இதுதான் அந்த சக்கரம். அது மூன்றுமே இந்த 3 டூயர்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆத்மா, பரமாத்மா மற்றும் இந்த சிருஷ்டியினுடைய 3 குணங்கள். சோ இந்த ஆத்மா வந்து நினைக்கிறது, ஆசைப்படுது. சூப்பர் சோல் என்ன பண்றாரு? அவர் வந்து அப்ரூவ் பண்ணிடுறாரு. எஸ், நீ இது ஆசைப்பட்டல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறாரு. நீ அதை வந்து எப்படி செயல்படுத்தணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரவருடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறுதான். ஸோ சாங்ஷனிங் ஆன பிறகு பாத்தீங்கன்னாக்கா இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்கு ஏற்றவாறு இந்த புலன்கள், மனது மற்றும் அறிவு வந்து செயல்பட ஆரம்பிக்கின்றது. ஓகே, ஸோ சூப்பர் சோல் சாங்ஷனர் இஸ் நாட் ரெஸ்பான்சிபிள் ஃபார் ஆக்ஷன்ஸ். இதுல வந்து ஆத்மா செயல்படுகின்றதா? இல்லை. அது ஜீவாத்மா வந்து ஒரு செயலில் வந்து ஈடுபடுகின்றதா? இல்லை. ஆனால் செய்பவை எல்லாம் எது? இந்த உடலில் இருக்கக்கூடிய புலன்கள், மனது மற்றும் அறிவு தான். அதுவும் இந்த இயற்கைக்கேற்றவாறு. ஸோ he has initiates only ஆசை மட்டும்தான் படுறது. ஸோ மோட் ஆஃப் நேச்சர் ஆர் த ஏஜென்ட்ஸ் ஆஃப் லார்ட் இன் ஃபுல்ஃபில்லிங் த டிசைர்ஸ். ஸோ இதுக்கு நமக்கு வந்து ஒரு ஏஜென்ட் யாருன்னாக்கா இந்த சிருஷ்டியினுடைய 3 குணங்கள். அதுதான் உண்மையிலே நம்மளை வந்து செயல்பட வைக்கின்றது. ஸோ பெனிஃபிட் ஆஃப் திஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இதை யார் ஒருத்தர் உணர்வதால் அவர்கள் பக்குவ நிலை வந்து அடைய முடியும். ஸோ உண்மையிலே வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம பெறணும்ன்ற அந்த முயற்சியில வந்து அந்த உயிர் வாழி வந்து முயற்சி செய்யும். அவ்வாறு அவர் முயற்சி செய்யும் பொழுது இறுதியில வந்து நிம்மதியை வந்து அவர்கள் அடைகிறார்கள். இதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். டிரான்ஸ்டென்டல் நாலேஜ், ஆழ்நிலை இல்லையா? சோ அது எப்பவுமே ஆழ்நிலையான அறிவு, அதாவது பகவத் ஞானம் நம்மளை எப்பவுமே வந்து மேன்மை உரை செய்யும். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ரிமூவ்ஸ் ஆல் பிவில்டர்மெண்ட், அனைத்து அதாவது குழப்பங்கள் அனைத்துமே நம்ம கிட்ட இருந்து விலகிவிடும். இல்லை என்றால் எப்பவுமே நம்ம குழப்பத்துலதான் சுத்தின்ண்டே இருப்போம் இல்லையா? எது வரைக்குமே நம்ம பௌதிகத்தின் மீது லயித்து நம்முடைய செயல்பாடுகள் அனைத்துமே பௌதிகத்தின் தரப்பில் மட்டுமே செய்கின்றோம் என்றால் அதை நம்ம செய்த பிறகு கூட 10 வாட்டி யோசிக்க ஆரம்பிப்போம். என்ன ஆகும் தெரியாது, இது நன்மையாக வருமா இல்லை நமக்கு ஏதாவது லாஸ் வருமா அப்படின்லாம் நம்ம யோசிப்போம். அதே பக்தியில் இருப்பவர்கள் வந்து பகவான் மீது பாரத்தை போட்டு, எம்பிரானே எனக்குன்னு கொடுத்திருக்கக்கூடிய இந்த கடமையை செய்வதற்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்க, அதை வந்து நல்முறையில் செய்வதற்கான மார்க்கத்தை மட்டும் நீங்க காட்டு, நீங்க தான் கூட இருந்து எல்லாமே எனக்கு செயல்பட வைக்கணும்னு ஒரு அந்த பாரத்தை வந்து பகவான் மீது போட்டு செய்வாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு அந்த டென்ஷன் இருக்காது, ஆங்ஸைட்டி இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது இல்லையா? அதுக்கப்புறம் கன்ஃபியூஷன் இருக்காது. பிவில்டர்மெண்ட்னா கன்ஃபியூஷன். ஓகே, ஸோ அதாவது நமக்கு வந்து குழப்பம், கலக்கம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது இல்லையா? ஆழ்நிலையான அறிவு வந்து எப்போ நம்ம பெறுவோம் என்றால் நம்ம முழுவதும் நம்ம பகவானிடத்தில் வந்து தஞ்சம் அடையும் பொழுது. இந்த தஞ்சம் அடையறதுக்கு கூட ஒரு ஸ்லோகம் உண்டு பகவத்கீதையில நமக்கு இல்லையா? அதாவது 18th சாப்டர்ல நம்ம வந்து அனுகூலஸ்ய சங்கல்பம் பிரதிகூலஸ்ய வர்ஜினம் இல்லையா? 65 or 66 நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. எஸ், சரண்டர் 66 இதுலதான் வரும். சர்வ தர்மான் பரித்யஜ்ஞம் மாம் ஏகம் சரணம் பிரஜா அகம் சர்வ பாப்பேபியோ மோக்ஷாமி மா சூச்சக. சோ இதுலதான் அந்த ஸ்லோகம் வரும்னு நினைக்கிறேன். எஸ், அனுகூலஷ ஹரிபக்தி விலாசா. ஹரிபக்தி விலாசா வந்து ஐ திங்க் பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி அவர்கள் எழுதினது நினைக்கிறேன். சோ ஹரிபக்தி விலாசா. சோ அந்த ஹரிபக்தி விலாசால வந்து என்ன சொல்லு, அனுகூல்யஷ சங்கல்பம். அனுகூல்யம் யாருக்கு? பகவானுக்கு. சோ அவருக்கு எது அனுகூலமோ அத்தகைய செயல் மட்டுமே நாம சங்கல்பமாக ஏற்றுக்கொண்டு செயல்படுவது. பிரதிகூல்யஷ வர்ஜினம், அவருக்கு எதெல்லாம் வந்து இட்ஸ் அகெயின்ஸ்ட், ஃபார் எக்ஸாம்பிள் 4 ரெகுலேஷன்ஸ் அதை வந்து நம்ம வந்து பரிபாலிக்கவில்லை, தட் இஸ் டோட்டலி அகெயின்ஸ்ட் இல்லையா? அது வந்து அதெல்லாம் நம்ம தவிர்க்கிறது. ரக்ஷிஷ்யதி விஸ்வஷோ, அதாவது நம்மளை ரட்சிப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் அவர்தான் இல்லையா? கோபித்வே வர்ணம் ததா ஆத்ம நிக்ஷேப கார்பண்யே சத்வித்தா சரணாகதி. சரணாகதியினுடைய டெஃபினிஷன் இதுதான். அதாவது நம்ம வந்து அவருக்கு எது ஃபேவரபிளோ அந்த செயல் மட்டும்தான் செய்யறது, அவருக்கு அன்ஃபேவரபிள் திங்ஸ் எல்லாமே செய்யறது. பிரவிற்த்தி நிவர்த்தி இல்லையா? பிரவிற்த்தி மீன்ஸ் செய்யத்தக்க செயல், நிவர்த்தி மீன்ஸ் செய்யத்தகாத செயலை வந்து விட்டுறது. சோ நம்மளை ரட்சிப்பதற்கு எம்பெருமான் இருக்கின்றார், நெக்ஸ்ட் அவரை தவிர வேற யாரும் கிடையாது என்று ஸ்ட்ராங்கா நினைக்கிறது.
அதுக்கப்புறம் வந்து நாம அந்த பாதையில் செல்லும் பொழுது நமக்கு எவ்வளவோ அதாவது ஹியூமிலியேஷன்ஸ், அதாவது நமக்கு வந்து அவமானங்கள் ஏற்படலாம், அதை எல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் இல்லையா, சிறிதான அந்த எந்த செயலா இருந்தாலுமே அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்கும் இல்லையா, அதை சகித்து கொள்ளக்கூடிய மனம், என்ன டிஃபிகல்ட்டி வந்தாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலை. ஸோ இந்த மாதிரியான இந்த நிலைகள் வரும்பொழுது அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து பகவானிடத்தில் வந்து தங்களை வந்து முழுமையாக சரணாகதி செய்திருக்கின்றார்கள் என்று அர்த்தம். சோ ஒருவர் அந்த நிலையில் வந்து பகவானிடத்தில் யார் வந்து தன்னை வந்து அர்ப்பணிக்கின்றார்களோ அவர்களால் வந்து முழுமையான ஞானத்தை வந்து பெற முடியும். பகவானே கொடுப்பார். எப்படி ஜஸ்ட் as sun lights up everything in daytime இல்லையா, அவர்களுக்கு அந்த ஞானம் வந்து எப்படி இருக்கும்னாக்க சூரிய பிரகாசம், ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பிரகாசப்படுத்துவது போல அவர்களுடைய இந்த சரணாகதியினுடைய அந்த மனப்பக்குவம் வந்து பகவானை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மார்க்கத்தை அவர்களுக்கு கொடுக்கின்றது. இரண்டு விதமான, அதாவது டூ டைப்ஸ் ஆஃப் வேஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உணர்தல் இரண்டு நிலைகள், இது 2 parts ஆஃப் பர்ஃபெக்ட் நாலேஜ். உத்தமமான அந்த ஞானத்தை வந்து இரு நிலைகளில் வந்து நாம உணர முடியும். எவ்வாறு என்றால், டு நோ தட் we are not body but spirit soul, நான் உடல் அல்ல ஒரு ஆத்மா என்று உணரக்கூடிய தன்மை ஃபர்ஸ்ட் பார்ட். ரெண்டாவது வந்து to know that we can never become God, நம்ம கடவுள், அதாவது இந்த ஆத்மா ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இயல்பால் ஒத்த தன்மை கொண்டவர்கள், நித்திய தன்மை. அதுக்காக நான் ஃபியூச்சர்ல வந்து கடவுள் ஆகிவிட முடியுமா? கிடையாது. ஒரு ஹையஸ்ட் லெவலா ஒரு குரு ஆச்சாரிய ஆனா கூட ஐ கேன் பி ஒன்லி த ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காட்லி ஃபீச்சர்ஸ். நம்மள எல்லாருமே ஒரு கடவுளுக்கு நிகரா வந்து நம்மள வந்து மதிச்சாலும் கூட நாம் எல்லாருமே வந்து பகவானுடைய பிரதிநிதிகள் தான் அப்படின்ட்டு ஒரு குரு ஆச்சாரிய எப்பவுமே அந்த மாதிரிதான் நினைப்பாங்க. பட் எட்டர்னலி டிஃபரெண்ட் ஃப்ரம் த லார்ட் இல்லையா, பகவான்ல இருந்து நம்ம வேறுபட்டவர்கள் தான். அவருக்கு ஒத்த ஆற்றல்கள் நமக்கு கிடையாது. எதையுமே அவருடைய கருணைக்காக தான். குரு கூட வந்து பகவானிடத்தில் யாச்சகம் பெற்று நம்ம எல்லாருக்குமே அவருடைய டிசைபிள்ஸ்க்கு வந்து கொடுப்பார். அந்த கருணை அவர் பெறும் பொழுது தன்னுடைய பக்தர்களுக்கும் பகவானுடைய பக்தர்களுக்கும் வந்து அதை வழங்கி விடுவார். சோ he can never become a god இல்லையா. குரு என்பவர் வந்து கடவுளாக முடியாது. ஆனால் அவரை போல வந்து நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தில் நம்மளால வந்து கடவுளை நேரடியாக பார்க்க முடியல என்றாலும் குருவினுடைய ரூபத்தில் வந்து நாம காண முடியும். ரெண்டு விதமான குழப்பங்கள், அதாவது டு ஐடென்டிஃபை ஒன் செல்ஃப் வித் மேட்டர், பாடிலி ஐடென்டிஃபிகேஷன் இல்லையா. தான் வந்து ஆத்மா என்பதை உணராம நாம வந்து வெறுமனே வந்து மனிதர்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது அவர் இவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஆனா உண்மையிலே அவர்கள் எல்லாமே ஆத்மஸ்வரூபத்தில் இருக்கின்றார்கள், அத்தகைய உடலை ஏற்றிருக்கின்றார்கள் என்ற உண்மையை அறியாமல் இருப்பது. மேலும் வந்து அகம் பிரம்மாஸ்மி என்று நினைக்கும் பொழுது நானே கடவுள் என்ற, and then to think oneself as God, இது வந்து இன்னும் வர்ஸ்டான நேச்சர். இது ரெண்டு கன்ஃபியூஷன்ஸ் வந்து நாம ஏற்படுத்திக்க கூடாது. சோ ஒரு உத்தமமான ஞானத்தை பெறத்துக்கான இரண்டு மார்க்கங்கள் மேலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இது குவைட் ஆப்போசிட் கன்ஃபியூஷன் செய்யறதுக்கான இந்த கான்செப்ட் வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். யார் ஒருவர் எப்பொழுதுமே உடல் தளத்திலே இருக்கின்றார்களோ அவர்கள் வந்து கண்டிப்பாக அதாவது இந்த பக்தியில வந்து தான் யார் என்பதை அவர்களால் உணர முடியாது. மேலும் அவர்களே அது ஏதாவது ஒரு பொசிஷன், ஹையர் பொசிஷன் ஸ்டேட்டஸ் இருந்தா அதாவது அவங்களே வந்து தங்களையே வந்து கடவுளாக நினைத்துக் கொள்ளக்கூடிய நிலைக்கும் அவர்கள் செல்வார்கள். ஸோ டு கெட் ரியல் நாலேஜ், ஸோ அதாவது உண்மையான ஞானத்தை வந்து நாம் யாரிடத்திலிருந்து பெற முடியும்? அதாவது ஒரு குருவிடத்திலிருந்து தான் நம்ம பெற முடியும், அதுவும் அங்கீகரிக்கப்பட்ட குருவிடத்தில். ஸோ அந்த ஞானத்தை, அது கிருஷ்ண உணர்வு. such a bona fide spiritual master never claims. ஸோ ஒரு குரு வந்து தான் கடவுள்னு என்னைக்குமே சொல்லிக்க மாட்டார். ஸோ என்னால எல்லாம் முடியும், என்னாலதான் அவன் வந்து அப்படி வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த குருவுமே சொல்ல மாட்டான். ஸோ பகவானுடைய கருணையால் அவன் அதை பெற்றான் என்றுதான் சொல்வார்கள். ஸோ அதுதான் வந்து த குவாலிட்டி ஆஃப் எ குரு, ஆத்தன்டிக் குரு. ஸோ அதனால நான் தான் கடவுள் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் குரு, அதாவது போலி மனிதன் இல்லையா. ஸோ வெளியில காவி கட்டிண்டு உள்ளுக்குள்ள வந்து இன்னும் அந்த துரத்தலே செய்யாமல் வந்து அவர்கள் செய்யக்கூடிய சில பேர் வந்து மிஸ்டிக் யோகிஸ் வச்சுட்டு வந்து ஒருத்தருக்கு ஏதாவது தேவைப்படுறது எல்லாமே செய்து காட்டும் பொழுது அவர்கள் வந்து நினைப்பாங்க கடவுளுக்கு நிகராக தான் என்று அவர்களே சொல்லிக் கொள்வார்கள் இல்லையா. அது தவறு. ஸோ நோ ஒன் கேன் பிகம் காட் இல்லையா. ஸோ கடவுளை காண்பதற்கு நமக்கு கூட அந்த குவாலிஃபிகேஷன் தேவை. அப்பதான் நம்ம கடவுளையே பார்க்க முடியும் இல்லையா. நம்முடைய நிதர்சனமான அந்த பக்தி தான் பகவானை நம் முன்னில வந்து தோற்றுவிக்கும். ஸோ பகவான் நம்மளை அவரே தேடிண்டு வந்துருவார். நாம் அவரை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. நாம செய்ய வேண்டியது முழு சமர்ப்பணமான பக்தி தான்.
அதுல நாம திளைத்தோம் என்றால் பகவான் நம்மளை தேடி ஓடி வந்துருவார். இப்படிப்பட்ட பக்தனை கண்டிப்பாக நான் பார்க்கணும். அவரை பற்றிய ஞானத்தை அவரே வந்து உள்ளுக்குள்ளிருந்து நமக்கு வழிகாட்டுவார். சோ இல்லை என்றால் நமக்கு ஒரு குருவின் மார்க்கத்திலையும் நாம் அந்த ஞானத்தை வந்து பெற முடியும். அதாவது ஒரு குருவுக்கு நாம் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும்னா கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு மரியாதை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் இல்லையா? என்னன்னா கடவுளை நாம நேரடியா பார்க்க முடியறது கிடையாது. அவர் ரூபத்துல நாம வந்து பகவானை பார்க்கின்றோம். ஏனென்றால் பகவானை பற்றிய ஞானத்தை வந்து அவர்தான் வந்து போதிக்கின்றார். உள்ளதை கண்டவர், உள்ளதை உள்ளபடி கண்ட அவரால் உண்மையை எடுத்துரைக்க முடியும். இந்த சியர் ஆஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா who has known the truth, seer of the truth, அவரால மட்டும்தான் நமக்கு வந்து உண்மையை எடுத்துரைக்க முடியும். அதனால ஒரு குருவுக்கு நாம் என்றைக்குமே கடவுளுக்கு சமமான மரியாதையை நாம கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். சோ குருவை நாம வந்து கடவுளை வந்து குருவின் ரூபத்தில் தான் காண்கின்றோம். ஆனால் அவர் கடவுள் அல்ல. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். Practical application. One who takes shelter of super soul in full knowledge becomes impartial in material transaction and finds quick path for liberation. So யார் ஒருவர் வந்து பகவானின் திருப்பாதங்களில் தஞ்சம் அடைகின்றார்களோ, in full knowledge, அவரை பற்றியான ஞானத்தை புரிந்து கொண்டு இல்லையா, becomes impartial, அதாவது பாரபட்சமற்ற நிலையை அவர்கள் வந்து அடைகின்றார்கள். எதில் பாரபட்ச நிலை? அதாவது பௌதீக செயல்களில் வந்து அவர்கள் செய்யக்கூடிய அனைத்திலுமே வந்து பாரபட்சம் இருக்காது, தன்னலம் இருக்காது. அதுல வந்து தான் வந்து இதுல வந்து பௌதீக லாபம் அடையணும்னு இருக்க மாட்டாங்க. தன்னுடைய கடமையாக மட்டும்தான் அவர்கள் அதுல செயல்படுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் வந்து மோட்சத்தின் அந்த பாதையில் வந்து அதாவது அந்த பாதைக்கு அவர்கள் வந்து சென்று விடுகிறார்கள். ஸோ லிங்க் வித் ப்ரீவியஸ் செக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங், நம்ம இந்த மூன்றுக்குமே, இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள், ஆத்மா மற்றும் பரமாத்மா, இத 3 பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது. 3rd செஷன் 13வது ஸ்லோகத்துல இருந்து 16வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தது. ஸோ அது வந்து அந்த 3னுடைய ரிலேஷன்ஷிப்பை தெரிஞ்சுக்கின பிறகு நம்ம வந்து அறியாமையிலிருந்து நம்மளால வெளியில வர முடியும். உண்மையிலே புலன்கள், மனது, அறிவு எதுவும் செய்யறது கிடையாது. இந்த ஆத்மா வந்து சொல்றதுதான் இந்த புலன்கள் எல்லாமே செயல்பட ஆரம்பிக்கின்றது. அப்படிங்கிறது வந்து உணரும் பொழுது நாம அதாவது அறியாமையிலிருந்து வெளியில வருகின்றோம். அறியாமை நம்மிடந்து விளங்கினால் ஆட்டோமேட்டிக்கலி வந்து பக்தி செயலால் வந்து அவர்கள் வந்து பகவானிடத்தில் வந்து அவருடைய கமல பாதங்களில் வந்து தஞ்சம் அடைகிறார்கள். அவ்வாறு பகவானின் திரு பாதங்களில் தஞ்சம் அடைபவர்கள் அதாவது உத்தம நிலையை அடைகிறார்கள், பர்ஃபெக்ஷன் இல்லையா? அதாவது விடுதலை அடையக்கூடிய அந்த தன்மையை அவர்கள் வந்து பெறுகிறார்கள் அப்படிங்கறது வந்து புரிஞ்சு கொள்ள முடியும். நெக்ஸ்ட் வந்து 17வது ஸ்லோகம் வந்து சிக்னிபிகன்ட், பிகமிங் ஃபிக்ஸ்ட். ஒருவர் அந்த நிலை இப்ப வந்து எவ்வாறு பகவான் மீது மனதை வந்து நிலைநிறுத்தத்துக்கான மார்க்கம் என்னன்றதுதான் நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? சோ பற்றற்ற தன்மையில போகும் பொழுதுதான் நம்மளால பகவானிடத்தில் வந்து நம்ம வந்து நம்ம மனசை நிலைநிறுத்த முடியும். அது வரைக்கும் இந்த செக்ஷன் 3rd செக்ஷன் வரைக்கும் பார்த்தோம். இப்ப 4th செக்ஷன் வந்து 17ல இருந்து 26th ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, ஒருவர் அந்த நிலை கொள்ளும் பொழுது சோ எவ்வாறு அந்த சமாதி நிலையை அவர்களால வந்து நிலைநிறுத்தி கொள்ள முடியும் என்பதை இந்த இடத்துல பார்க்க போறோம். பிகமிங் ஃபிக்ஸ்ட் இன் த சுப்ரீம் இல்லையா? அவர் மீது அதாவது தன்னுடைய மனதை வந்து நிரந்தரமாக நிறுத்தி கொள்வது இல்லையா? சிக்னிபிகன்ஸ் ஆஃப் த வேர்ல்ட், சுப்ரீம், சுப்ரீம் என்றால் உயர்ந்த இல்லையா? நம்ம கூட வந்து சுப்ரீம் கோர்ட் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து உயர் நீதிமன்றம் என்று சொல்லிக்கிறோம் இல்லையா? உயர்ந்த கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை, இஸ் த ஹையஸ்ட் அப்படிங்கறது வந்து நாம புரிஞ்சுக்கணும். இந்த ஹோல் பகவத்கீதாவே வந்து பகவானை பற்றி தான் சொல்கின்றது இல்லையா? இந்த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் இல்லையா? ஸோ இந்த இடத்துல வந்து கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் அப்படிங்கிறது ரெப்ரசன்டேஷன் இந்த இடத்துல வருகின்றது. பரதத்துவம், தத்துவம் என்றாலே உண்மை இல்லையா? அந்த நித்தியமான தன்மை, அந்த உண்மையை பற்றி தெரிந்து கொள்வது, தட் இஸ் த ரியாலிட்டி இல்லையா? ஸோ who is understood by knowers of the supreme as Brahman, பரமாத்மா and பகவான். இந்த 3 நிலைகளை பற்றி நாம் ஆல்ரெடி 2nd சாப்டர்ல படிச்சிருக்கோம் இல்லையா? சூரிய ஒளி, சூரிய பிரகாசம், அதாவது சூரிய ஒளி ஆர் சூரிய பிரகாசம், மேலும் சூரிய வட்டம், அதுக்கப்புறம் வந்து சூரிய கிரகத்துக்குள்ளேயே நுழைதல் இல்லையா? சோ ஒருவர் தான் ஆன்மா என்று நினைக்கக்கூடிய அந்த தன்மை பெறும் பொழுது, மேலும் பகவானை வெறுமனே ஆற்றல் ரூபத்தில் மட்டுமே உணரக்கூடிய, என கண்ணால பிரத்யக்ஷ பிரமாணம், அந்த நிலையில் இருப்பவர்கள் வந்து பிரகாசமா இருக்கக்கூடிய ஒன்று, எல்லா நிலைகளிலுமே பகவான் இருக்கின்றார் அப்படிங்கிற அவங்களுடைய உணர்தல் வந்து ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்குது. அது பிரம்மன் பிளாட்ஃபார்ம் இல்லையா? அந்த பரபிரம்மத்தை பற்றி தெரிந்து கொள்வது, வெறுமனே இந்த பிரம்ம நிலையை மட்டுமே தெரிந்து கொள்வது,
சோ அவர்கள் வந்து இறுதியில் எங்கே அடைகின்றார்கள்? அவர்கள் வந்து பிரம்ம ஜோதியில் சேரணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஆற்றல் பகவானுடைய திரு உடலில் ஏற்படக்கூடிய அந்த பிரகாசத்தில் ஜோதியில் சென்று அவர்கள் வந்து கலந்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது ஃபர்ஸ்ட் லெவல். அது பரதத்துவத்தினுடைய ஃபர்ஸ்ட் லெவல். 2வது பரமாத்மா. இன்னும் ஒரு படி மேல தியான பயிற்சிகள் செய்து தன்னுடைய ஹிருதயத்தில் 4 கைகளுடைய பகவானுடைய ரூபத்தின் மீது பக்தி கொள்ளுதல், அந்த திருப்பாதங்கள் மீது பக்தி கொள்ளு தியான பயிற்சியில் ஈடுபட்டு அதில் வந்து பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி, அதுவும் வந்து பார்ஷியல் ரியலைசேஷன் தான் 2மே வந்து. ஓகே, 3வது தான் பகவான். சோ அதாவது எவ்வாறு சூரிய வட்டத்தை நம்மளால பார்க்க முடியறதோ அந்த நிலையை வந்து உணர்த்துகின்றது. ஆனால் அந்த கிரகத்துக்குள்ளேயே செல்லும் பொழுது பகவானோட ரிலேஷன்ஷிப் இல்லையா ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அப்ப பகவானோட நம்ம வந்து பேசக்கூடிய தன்மையும் நமக்கு ஏற்படுகின்றது இல்லையா? பகவான் ஸ்வயம் நம்ம முன்னாடி அப்பியரன்ஸ், அவரை பார்க்க முடியாது. எவ்வாறு பிரம்மர் வந்து தவமிருந்து பகவான் அந்த வைகுண்டத்திலிருந்து பகவான் தரிசனம் வழங்கினாரோ அந்த மாதிரியான தரிசனம் நம்ம எல்லோருக்குமே கிடைக்க பெறுவோம். ஆனால் நாம அந்த நிலைக்கு வந்து பகவானை நம்ம ஹிருதயத்தில் வந்து நிலைநிறுத்த வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் வந்து வெறுமனே அவர் திருப்பாதங்களில் தியானம் செய்யும் பொழுது அவருடைய திரு உருவமே நமக்கு வந்து அந்த 2 கைகளுடைய சாமசுந்தர் ரூபத்தை காணக்கூடிய பாக்கியத்தை, பக்தி அந்த லெவல் ஹையஸ்ட் லெவல் பக்தியில இருக்கும் பொழுது, அதாவது அனன்ய பக்தியில் செல்லும் பொழுது பகவான் நமக்கு முன் தோற்றம் அளிக்கின்றார் இல்லையா? சோ அந்த நிலை வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது என்றால் சூரிய கிரகத்துக்குள்ளேயே சென்று அப்படின்னா பக்தியில வந்து திளைத்து நாம வந்து அவருடைய திருநாட்டை சேர்வதற்கான மார்க்கத்தை நாம பெறுகின்றோம். அவரோடையே நாம் இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் பெறுவதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்க பெறுகின்றது. அப்போ அவரை பற்றி நாம உணர்ந்திருப்போம், அவரோட ரிலேஷன்ஷிப் சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருப்போம். 5 விதமான ரசாஸ் இருக்கு இல்லையா? சோ அதுல எந்த ரசால நம்ம வந்து பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்துறது என்பது நம்முடைய பக்தி நிலை. அவரோட வந்து நார்மல் கான்வர்சேஷன் செய்வோம் இல்லையா? சோ அதாவது பகவான் இடத்துல வந்து அதாவது ரொம்பவுமே நாட்டியான ஒரு டிவோட்டி தான் பகவானுக்கு ரொம்ப பிடிக்குமா. சாந்தமான டிவோட்டிக்கு வந்து அதாவது நம்ம கேட்டுட்டே இருப்போம் இல்லையா? அதை விட நாட்டியான டிவோட்டிக்கு தான் வந்து இம்மீடியட் வந்து ரிசல்ட் ஆக்சுவலி. அதனால ஒரு நார்மலான ஒரு व्यक्ति மாதிரியே அவரை நம்ம வந்து மனசுல நிறைநிறுத்தி கொண்டு நம்ம வந்து அவரோட அவர் கண்டிப்பா வருவார், செய்வார், பார்ப்பேன் நான் அப்படின்ற அந்த ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இருக்கணும். அப்போ வந்து அது தானாகவே நமக்கு நிகழ ஆரம்பிக்கும். ஸோ கிருஷ்ண கான்சியஸ் பர்சன் ஸ்டடியா எப்படி வந்து இந்த விடுதலைக்கான மார்க்கத்துல வந்து முன்னேறுகின்றார் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து விளக்கம் வந்து அவர் மனதுல வந்து மனது, அறிவு, நம்பிக்கை மற்றும் அடைக்கலம் இவை அனைத்தையுமே வந்து பகவானில் நிலைநிறுத்தும் பொழுது ஒன் இஸ் வாய்ட் ஆஃப் ஆல் மிஸ்கிவிங்ஸ், அவருடைய தவறுகளிலிருந்து அவர் வந்து விடுதலை அதாவது மன்னிக்கப்படுகின்றார். யாரால? எல்லாம் வல்ல இறைவனால. அவ்வாறு அவர் வந்து அவருடைய கலங்கங்கள் எல்லாம் அவரை விட்டு செல்லும் பொழுது ஆத்மசுத்தி என்பது ஏற்படும் பொழுது அவரால் வந்து உண்மையான ஞானத்தை வந்து பெற முடியும் இல்லையா? அந்த நிலையில் அவர் வந்து செல்கின்றார். அப்போ வந்து பகவானோட வந்து அவர் வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்துகின்றார். that there is a duality in Krishna, simultaneous identity and individuality. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது பகவானை வந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய நம்ம அச்சிந்திய பேத அபேத தத்துவம் கூட நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அவர் வேறு அல்ல, அவர் ரூபம் வேறல்ல, அவர் நாமம் வேறு, அவர் வேறு அல்ல இல்லையா? சோ ஐடென்டிட்டி அவரை புரிஞ்சுக்கிறோம், அவருடைய இண்டிவிஜுவாலிட்டி பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இஸ் சுப்ரீம் அத்தாரிட்டி அப்படிங்கிறதையும் பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா வந்து அவருடைய ரூபமும் அதான் நாமமும் வேறல்ல, எல்லாமே அவர்தான், அவர் வேறு, அவர் ரூபம் வேறல்ல, அவர் வேறு, அவருடைய அதாவது செயல்கள் வேறல்ல, இப்படி எல்லாவற்றையுமே நம்ம வந்து பிரித்தறிந்து அதாவது பேதா மற்றும் அபேதா இத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அபேதா மீன்ஸ் அதாவது நோ டிஃபரன்ஸ், பேதா என்றால் டிஃபரன்ஸ் இல்லையா? சோ அதாவது அவர் உருவம் வந்து அத்வைதம் என்பதும் நாம் தெரிஞ்சுக்கிறோம். நம்மள மாதிரி வந்து துவைதம் கிடையாது, நமக்கு வந்து அழியக்கூடிய உடல் ஆன்மா மட்டும்தான் நித்தியம். ஆனால் அவருடைய பரமாத்மா ஸ்வரூபமும் உடலும் ஒன்று, அத்வைதம் என்று நம்ம படிச்சிருக்கோம். So there is a duality in Krishna, அதாவது சைமல்டேனியஸா நம்ம வந்து பார்க்கும் பொழுது அதாவது அவருடைய ஒத்த உருவம் மற்றும் அவருடைய தனித்தன்மையும் பற்றி நாம வந்து தெரிந்து கொள்கின்றோம். தனித்தன்மை வந்து அவருடைய அதாவது அவரை பற்றி நாம தெரிந்து கொள்வதுதான் வந்து தனித்தன்மை, அதாவது இண்டிவிஜுவாலிட்டி. அவருடைய ஐடென்டிட்டி அடையாளம் காணுதல் இல்லையா? எவ்வாறு நம்ம வந்து இந்த இண்டிவிஜுவாலிட்டி இருந்தாதான் நம்மளால அவரை வந்து அடையாளம் காணவும் முடியும் இல்லையா?
அவருடைய ரூபம், நாமம், இத பத்தி எல்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சிட்ட பிறகுதான் அவரையே நம்மளால வந்து அடையாளம் காண முடியும், ஐடென்டிட்டி. ஓகே, சோ இது வந்து 17th ஸ்லோகம், ஈக்வாலிட்டி ஆஃப் விஷன். அதாவது இது ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம், இத நம்ம பார்க்கலாம். 18 இல்லையா? 5.18. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? வித்யா வினயா சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுனிசைவ ஸ்வபாகேச்ச பண்டிதாக சமதர்ஷினக. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நல்ல கற்றறிந்த ஒரு மனிதர் வந்து, அதாவது ஒரு ஞானி வந்து அவருடைய அதாவது பை வர்ச்சு ஆஃப் ட்ரூ நாலேஜ், தன்னுடைய அந்த ஞானத்தை அதாவது பகவன் ஞானத்தை பெற்றவர், எல்லாரையுமே சமானோக்கோட பார்க்கக்கூடிய அப்படிப்பட்ட மனிதர் வந்து எல்லாரையுமே கற்றறிந்த பிராமணரையும் சரி, மேலும் பசு, அதுக்கப்புறம் யானை, நாயை தின்பவர், அதாவது நாயை அப்படிப்பட்டவங்களை எல்லாரையுமே வந்து ஒரு போல காக்கக்கூடிய அந்த திருஷ்டி அவரிடத்தில் இருக்கும். அதாவது பார்வை என்பது இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அந்த வேறுபாடு வந்து காட்ட மாட்டார். ஏனென்றால் அனைத்து ஜீவன்களிலும் இருப்பவர் வந்து எல்லாம் வல்ல இறைவன் பரமாத்மா இருக்கின்றார் இல்லையா? அதற்காவது நம்ம அனைவருக்குமே மரியாதையை வந்து ஒரு ஜீவனுக்கு கண்டிப்பாக மரியாதை என்பது கொடுக்கப்பட வேண்டும். அதனால எல்லோருமே ஒரு போல பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவம். ஏனென்றால் எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே பரமாத்மா இருக்கின்றார். ஸ்பிரிச்சுவல் ஈக்வாலிட்டி ஆஃப் லிவிங் இஸ் as a spirit soul கொடுத்திருக்காங்க இல்லையா? அதாவது ஆத்ம ரூபத்தில் அனைவருமே வந்து சமமானவர்கள் தான். சோ அந்த ஜீவன்களையும் இயக்குபவர் எல்லாம் வல்ல இறைவன் அதருள் இருக்கின்றார். சோ லார்ட் நியூட்ரலி பிரசன்ட் இன் தி ஆர்ட் ஆஃப் ஆல் எஸ் பரமாத்மா இல்லையா? அதாவது அனைவரிலுமே பரமாத்மா இருக்கின்றார் என்ற அந்த விஷன் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதனால்தான் அந்த ஏற்றத்தாழ்வுகள் பாகுபாடுகள் எல்லாமே காட்ட மாட்டாங்க. சோ ஸ்பீஷிஸ் அண்ட் காஸ்ட், 2 பேசிஸ் ஆஃப் முண்டேன் ஐடென்டிஃபிகேஷன் இல்லையா? சோ அதாவது ஸ்பீஷிஸ், அதாவது ஒரு உயிர்வாழியினுடைய தன்மை, ஒரு நாய், அதுக்கப்புறம் வந்து இது நாய், இது வந்து யானை, இது மனிதன், இவன் வந்து பிராமணன், இவன் சத்திரியன், இவன் வைசியன். சோ அவனை வந்து இப்படிதான் நம்ம ட்ரீட் பண்ண, சூத்ராவை நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, ரெஸ்பெக்ட் கொடுக்க கூடாது. சோ அவனுக்கு வந்து இந்த வேலைதான் அவனது, அப்படிலாம் நம்ம வந்து அந்த டிஸ்கிரிமினேஷன் பண்றோம் பாரு, அது தவறு. எவ்ரிவன், எல்லாருடைய பிறப்பிற்கும் ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் அவனுடைய கர்ம பலன் அவன் சூத்திரனாக பிறந்து அந்த கீழான செயலை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாகி இருக்கின்றான் இல்லையா? சோ நாம அந்த அவனுடைய செயலை பார்த்து நம்ம ஏளனம் செய்து மறுபிறவில் நாமும் அத்தகைய செயலில் வந்து ஈடுபட வேண்டிய சுச்சுவேஷனை நாமளே கிரியேட் பண்ணிக்கிறோம். அதனால்தான் எவ்ரிவன் இஸ் ரிக்வயர்ட் ஹியர். அதாவது ஒருவருடைய செயல்பாடு இந்த 4 வர்ணமும் வந்து செயல்பட்டால் சமநோக்கோடு, அதாவது பேலன்ஸ்டா செய்ய வேண்டும். அப்பதான் வந்து இந்த பிரபஞ்சமே வந்து நிம்மதியாக வாழ முடியும். ஆனால் எங்கே ஏற்றத்தாழ்வுகள் வருகின்றதோ, நான் உயர்ந்தவன் நீ உயர்ந்தவன் என்ற அந்த செயல் வருகின்றதோ, அங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா ப்ராப்ளம்ஸ் தான் இருக்கும், நிம்மதி என்பது இருக்காது. இங்க ஆத்மா மற்றும் பரமாத்மா வந்து குவாலிட்டியில சேம் பட் டிஃபரெண்ட் இன் குவான்டிட்டி இல்லையா? விபு ஆத்மா பகவான் வந்து அதாவது எல்லையற்ற ஆற்றலை படைத்தவர், எல்லா இடங்களிலுமே வியாபித்திருப்பவர். ஆனால் ஆத்மா இந்த உடல்ல வந்துதான் பரவி இருக்கின்றது. சோ ஒன்லி இந்த பர்டிகுலர் பாடி. ஆனா பரமாத்மா எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே இருக்கின்றார் அப்படிங்கறது வந்து நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். ஈக்வானிமிட்டி இன் மைண்ட், அதுதான் அந்த போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூவேஷன். எல்லோரையுமே சமமாக பார்க்கக்கூடிய அந்த தன்மையை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். பாகுபாடு என்பது காட்டக்கூடாது. தவறு இழைத்தால் கூட வி ஷுட் நாட் அவங்களுக்கு ஒரு பர்சனை வந்து கண்டம் பண்ணக்கூடாது. தவறு எங்கே நடந்தது என்ற செயலை மட்டும்தான் நம்ம சொல்லணும். இது இப்படி நடந்ததால் இப்படி ஆனதுன்னு தான் நம்ம சொல்லணுமே தவிர we should not finger point the people. அது தவறு இல்லையா? such a self realized toad has no attraction. ஈர்ப்பும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. வெறுப்பு எதுவுமே இருக்காது to matter, and thus he is flawless and impartial like Lord. அதாவது கடவுளை ஒத்த அந்த குணாதிசயத்தை அந்த உயிர்வாழி வந்து பெற்றிருப்பான். flawless குற்றமற்ற தன்மை. ஏனென்றால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாரபட்சம் இல்லாம அனைவரையுமே சமநோக்கோட ரெஸ்பெக்டோட ட்ரீட் பண்ணக்கூடிய ஒருத்தர் வந்து கண்டிப்பாக பகவான் தான் அந்த நிலை கொண்டவர் இல்லையா? அந்த குணாதிசயத்தை அவன் வந்து ஏற்கின்றான். இங்க வந்து ஈக்வானிமிட்டி, சமநோக்கு, மனதளவில் அவன் வந்து அனைவரையுமே சமமாக பாவிக்கக்கூடிய அந்த பக்குவ நிலை அவன் வந்து பெற்றிருப்பான். So at such a stage one is considered to have conquered material conditions specifically.
பர்த் அண்ட் டெத். அதாவது அப்படிப்பட்ட மனிதன் வந்து பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்தையே கடந்து விடுகின்றான். அப்படின்னா மீண்டும் இந்த புவி வாழ்க்கையில் அவன் பிறவி எடுக்க மாட்டான். முக்தி அடைந்த நிலையை அவன் இங்கே வாழும் பொழுதே அவன் வந்து அடைகின்றான். லார்ட் அண்ட் சச் செல்ஃப் ரியலைஸ்ட் பர்சன் ஆர் போத். பகவான் ஆல்ரெடி இஸ் த ஹையஸ்ட் அந்த நிலையில இல்லையா, அவர் இஸ் அ நிர்குணவாதி. சோ நம்மளும் வந்து அந்த நிர்குணத்தன்மை அடையறதுக்கான முயற்சி செய்ய வேண்டும். அப்போ வந்து இந்த குவாலிட்டி வைஸ் நாமும் பகவானை போல ஒத்த தன்மையாக இருந்தாலும் வந்து நாம கடவுள் கிடையாது. அது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் கரெக்டா இல்லையா. So one spiritual platform, they are on platform, they are free from all attraction and hatredness. விருப்பு வெறுப்பு. பகவான் யார் மேலேயுமே வந்து அவருக்கு கோபம் கிடையாது. பக்தர்களை வந்து இம்சை பண்றவங்களுக்காக அவங்கள வந்து கண்டிப்பா தண்டிக்கணும்னு நினைப்பார். ஆனா பர்சனலா வந்து அவருக்கு கோபம் எதுவுமே கிடையாது. சோ அதான் எதையின் மீது அவருக்கு வந்து அட்ராக்ஷனும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. சோ அதனால லிவிங் என்டிட்டி எலிஜிபிள் ஃபார் ஸ்பிரிச்சுவல் ஸ்கை. அவர் வாழக்கூடிய அந்த உலகத்திற்கு செல்வதற்கு நமக்கு மார்க்கம் வந்து கிடைக்க பெறுகிறோம். சோ நாமளும் அந்த தன்மையை அடையும் பொழுது ஸ்திர புத்தீர் சிதாதீர் முனி நம்ம செகண்ட் சாப்டர்ல படிச்சோம் இல்லையா, இந்த ஸ்திர புத்தி, ஸ்டெடினஸ் இன் மைண்ட், ஃபிக்ஸிங் மைண்ட், மனதை வந்து ஸ்திரமாக வேக்கி கொள்ள வேண்டும், அலைப்பாய விடக்கூடாது. டியூவாலிட்டி, அதாவது இருமனத்தை நாம வந்து வென்றிருக்க வேண்டும். சம்மூடா என்றாலே வந்து கன்ஃபியூஷன். சம்மூடா மீன்ஸ் அப்படிப்பட்ட குழப்பங்களிலிருந்து வெளியே வந்துடும். அப்படின்னா பிக்சடா இருக்கக்கூடிய மனசு, அது திடமான ஒரு மனது வந்து சஞ்சலம் அடையாது, அலைப்பாயாது. இப்படி போனா நல்லா இருக்குமா இல்ல அப்படி போனா நல்லா இருக்குமா, அதாவது யாருக்கு இந்த மாதிரியான அலைப்பாயும் தன்மை இருக்கும்னாக்கா தன்னுடைய நிலத்தை மட்டுமே மேன்மையாக கருதுபவர்களுக்கு தான் இந்த அலைப்பாயும் மனது இருக்கும். பொதுவான நலம் தன்னுடைய கடமை என்று எடுத்துக்கொண்டு செய்பவர்களுக்கு எப்பவுமே வந்து ஸ்திரமான புத்தி இருக்கும். சோ அவர்கள் வந்து நமக்கு இந்த இயற்கையில வந்து 4 குறைபாடுகள் இல்லையா, இம்பர்ஃபெக்ட் சென்சஸ் இல்லையா, மாயையால் சிக்கி கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி வந்து குறையுடைய புலன்கள், சீட்டிங் ப்ரொபென்சிட்டி நமக்கு உண்டு, ஏமாற்றக்கூடிய குணமும் உண்டு நம்ம கிட்ட இல்லையா. அதே மாதிரி வந்து இந்த சென்சஸ் வந்து செயல்படும் விதம், அது இம்பர்ஃபெக்ட் சென்சஸ். அடுத்து வந்து குறையுடைய புலன்கள், மாயையால் நம்ம கட்டணும். இன்னும் ஒண்ணு பிரேம மாதாஜி, இன்னொன்னு எதுன்னு நீங்களே சொல்லுங்க, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. சோ சிதாதிர் முனி, ஸ்டெடி ஃபாஸ்ட்னஸ் ஆஃப் மைண்ட், not rejoice lament for bodily reactions or achievements. புலன்கள் பிறரை ஏமாற்றுபவர்கள், அது சொல்லிட்டேன், புலன்களுக்கு அடிமையானவர்கள். ஓகே, குறையுடைய புலன்கள் மாதாஜி. அதே குறையுடைய புலன்கள், அதுதான் குறையுடைய புலன்கள். எஸ், ஏமாற்றுபவர்கள், பிறரை ஏமாற்றுபவர்கள், மாயையில் கட்டுண்டு இருப்பவர்கள். இன்னொன்னு இருக்கு, எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்ல. ஓகே, இது நம்ம வந்து ஈஷோ உபநிஷத்துல படிச்சிருக்கோம் இல்லையா. சோ சீட்டிங் ப்ரொபென்சிட்டி, அதுக்கு அடுத்து இம்பர்ஃபெக்ட் சென்சஸ். ஓகே, அறிவு குறைந்தவர்கள், குறைபாடுடைய புலன்கள், அது அறிவும் குறைபாடுடைய புலன்களை உடையவர்கள். ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம ஈஷோக்கே போயிடுவோமே, அறிவு கஷ்டப்படவே வேண்டாம். அதாவது ஃபர்ஸ்ட் ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் அதுலதான் வரும் இந்த ஈஷோ. பொய் பேசுபவர்கள், மெமரி கம்மி நமக்கு இல்லையா, பொய் பேசுபவர்கள் மாதாஜி. ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க, இந்த இடத்துல பொய் பேசுபவர்கள், குறையுடைய புலன்கள் உடையவர்கள், பிறரை ஏமாற்றுபவர்கள், மாயைக்கு உட்பட்டவர்கள். நாலு சரியா? கரெக்ட். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுக்கு 4 இது கேக்குறா. அது வந்து to err is human beings tend to commit mistakes. மிஸ்டேக் வந்து illusion. குறையுடைய புலன்களும் வந்து கன்ஃபியூஷன் டக்குன்னு. and imperfect senses. Yes, correct. Imperfect senses. Correct. Imperfect senses சொன்ன, சீட்டிங் ப்ரொபென்சிட்டி சொன்ன, இல்லூஷன் சொன்ன. பட் illusion வந்து to err is human, making mistakes. making mistakes அதுதான் நான் அது எப்பவுமே எனக்கு வராது, எப்பவுமே டக்குன்னு ஞாபகமே வராது எனக்கு. அது தவறு செய்பவர். ஏன்னா புலன்களே குறையுடைய புலன்கள், அதனால நம்ம கண்டிப்பா தவறுகள் தான் செய்வோம் இல்லையா. சோ மனது ஸ்திரமானால் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து சந்தோஷமோ துக்கம் படுறதுக்கோ எதுவுமே கிடையாது இந்த இடத்துல இல்லையா. சோ அப்ப நம்ம இந்த பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்தே நம்ம வந்து எலிவேட் ஆகி வெறுமனே இந்த தண்ணிலேயே நம்ம வந்து திருப்தி கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்திற்கு நாம வருகின்றோம் இல்லையா.
ஆசம் அன்பு கன்ஃபியூஷனே இருக்காது நமக்கு. நாட் மிஸ் ஐடென்டிஃபை பாடி as லோர் ஆர் நாட் டேக் பாடி as a பர்மனன்ட். அதாவது நாம் வந்து உடலால் ஆனவர்கள் ஆத்மா என்று அந்த அந்த நிலைவு இல்லாம உடல் ஐடென்டிபிகேஷனும் இருக்காது. ஒருவேளை உடல் அதாவது உடலும் ஆன்மாவும் என்ற அந்த இது வந்தா கூட இந்த உடல் வந்து நித்தியத்தன்மை அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த பக்குவமும் நம்ம கிட்ட இருக்காது இல்லையா? அது தவறான ஒரு ஐடென்டிபிகேஷன். இந்த உடல் வந்து 24 பண்புகளால் ஆனது இல்லையா? சோ அழிவுடைய கூடிய உடல் தான் இது. ஆனால் இது எப்பவுமே பர்மனன்ட் இருக்காது. இந்த உடலை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆன்மாவும் வந்து நித்தியமானது. சோ நம்ம வந்து நித்தியமான அந்த ஆன்மா மட்டும்தான் எப்பவுமே நிரந்தரம். இந்த உடல் வந்து அழியக்கூடியது அப்படிங்கிறது வந்து பாடிலி ஐடென்டிபிகேஷன் செய்யாம இருக்கக்கூடிய அந்த இதுதான் வந்து அசம்மோடோ அப்படின்னு சொல்றது. அந்த இந்த 2 நிலைகளை நாம வந்து உணரும் பொழுது கண்டிப்பாக நமக்கு கன்ஃபியூஷனே இருக்காது. இதுதான் வந்து அதாவது நான் பிவில்டர்மென்ட் ஸ்டேட் அந்த ஸ்டேட்டஸ்க்கு வந்து எக்ஸாம்பிள்ஸ். அதாவது எந்த நிலையில் இருந்தால் நாம வந்து அந்த கலங்கம் அந்த குழப்பம் இல்ல அந்த மாதிரி நிலை இல்லாம இருப்போன்றதுக்கான அந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து அது வந்து நமக்கு கொடுக்கின்றது. சோ நாம வந்து வி ஆர் ஒன்லி ஆத்மா. நான் உடல் அல்ல, நான் ஒரு ஆன்மா. சோ நான் ஆன்மா மட்டும்தான் நித்தியமானவன். இந்த உடல் அழியக்கூடியது என்று ஒரு உயிர்வாழி வந்து எப்பொழுது உணர ஆரம்பிக்கின்றானோ அப்போது அவனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் எத்தகைய சங்கடம் வந்தாலும் அதுல அவன் வந்து பயப்படவே மாட்டான், கன்ஃபியூஸும் ஆக மாட்டான், குழப்பமும் அடைய மாட்டான். ஸோ எஸ் இதெல்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங் கன்விக்ஷன் வந்து அவன்கிட்ட இருக்கும். ஓகே, ஸோ நான் வந்து இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். ஸோ உங்களுக்கு நிறைய பேசின மாதிரி ஆயிருக்கும். நான் வந்து 5.21 ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கிளாஸ்ல நம்ம வந்து பாத்துக்கலாம். அட்டெண்டன்ஸ் எல்லாரும் போட்டுங்க. எஸ் சொல்லுங்க மாதாஜி. மிருகங்கள் கிட்ட எல்லாம் வேறுபாடு காட்ட மாட்டாங்க மாதாஜி. மனிதர்கள் கிட்ட தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாகுபாடு பார்ப்பாங்க. மிருகங்கள் கூட சில பேருக்கு பிடிக்காது மாதாஜி. சில பேருக்கு நாயை கண்டாலே பிடிக்காது. சில பயத்தினாலையும் சில பேருக்கு பிடிக்காம போகலாம். எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போட்டுடுங்க. ஒரு மனிதனே அடுத்தவனுக்கு பிடிக்கல, மிருகங்களே எப்படி மாதாஜி பிடிக்கும்? அதுதான் நானும் சொல்றேன். நம்ம சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரை கண்டா ஒருத்தர் நல்ல மேல போயிட்டா அவங்கள பார்த்தா பிடிக்காது. அந்த குணாதிசயம் நமக்கு வந்து நம்முடைய சுபாவத்தோட நம்ம எந்த குணத்தோட இருக்கிறோமோ அதற்கேற்றவாறு நமக்கு வந்துடுது இல்லையா? சோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம குணத்தை வந்து கடந்து செல்லக்கூடிய மார்க்கம் எது அததான் நம்ம தேடிக்கணும். நாம சத்துவத்துல இருந்தாலும் வந்து கட்டுப்பட்டவர்கள் தான். ஏன்னா சத்துவம் வந்து ஹாப்பினஸ்க்காக வந்து தேடும் இல்லையா? சந்தோஷத்திற்காக அது தேடும். சோ அதனால நம்ம மீண்டும் கட்டுண்ட நிலைதான் வரும். இந்த இடத்துல சுகிப்பதற்கு எதுவும் இல்லை என்று உணர ஆரம்பிக்கும் பொழுதுதான் நாம வந்து இந்த இயற்கையுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நம்மளால செல்ல முடியும் இல்லையா? சோ நாம அந்த நிர்குணத்தன்மை பகவானுக்கு ஒத்த தன்மைக்கு வந்து நாம வந்து அந்த மாற்றத்திற்கு நாம வந்து தேடணும். நம்முடைய தேடுதல் அதுவாக தான் இருக்க வேண்டும். எது வரைக்கும் நாம் இந்த 3 குணங்களோட சுத்தின்னு இருக்கோமோ அது வரைக்குமே வந்து நம்ம வந்து மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல வந்துட்டுதான் இருப்போம். அதை நாம கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டும். வாஞ்ச கல்பத ஆருபியஷ கிருப சிந்துபிய பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோடி. மாதாஜி இருங்க மாதாஜி சொல்லுங்க.